हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तथा स्वावदन्तिहम्। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वते देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशायते देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। कृष्णा हरे कृष्णा। हरे कृष्णा डियर डिवोटीज, हरे कृष्णा டு எவ்ரிபடி। இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா டே 16 சாப்டர் 16 நம்ம பார்க்க போறோம் தெய்வாசுர சம்பந்த விபாக யோகம். தெய்வாசுர தெய்வம் மற்றும் அசுர ரெண்டு ரெண்டு விதமான குணங்களும் நம்மளோட ஜீவ உயிர்வாழிக்குள்ள இருக்கு, ஜீவாத்மாக்குள்ள இருக்குது. டிவைன் அண்ட் டெமானிக் குவாலிட்டிஸ். இந்த டிவைன் அண்ட் டெமானிக் குவாலிட்டிஸ் இருக்கிறதுனாலதான் சில நேரங்கள்ல மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா ஒரு தெய்வாம்சம் வாய்ந்தவர்களாகவும் சம்டைம்ஸ் அசுரகுணம் வாய்ந்தவர்களாகவும் நடந்துக்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த குணங்கள் நம்மளோட மனசுல இருக்கிறதுனாலதான். நான் ஏற்கனவே ஜட வாழ்க்கையில உயிர்வாழி எதனால கட்டுண்டு இருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜட இயற்கையோட 3 குணங்களால கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. அந்த 3 குணங்கள்ல தெய்வ குணம் அப்படின்னு எதை சொல்லலாம் அப்படின்னா சத்துவ குணத்தை சொல்லலாம். பாக்கி ரெண்டுமே ரஜோகுணம் தமோகுணம் ரெண்டுமே எதை சேர்ந்தது அப்படின்னா அசுரகுணத்தை சேர்ந்தது. ஓகேவா? சோ சத்துவ குணத்துல இருந்தோம், சத்துவ குணத்துல நிலை பெற்று இருக்கிறாங்க ஒரு உயிர்வாழி அப்படின்னா அவங்க நிச்சயமா தெய்வீக இயல்பை பெறுவாங்க. தொடர்ந்து முயற்சி செய்யறது மூலமா அவங்களால என்ன செய்ய முடியும்? தெய்வ நிலையை அடைய முடியும். ஏன்னா அவங்களோட குணங்களே அந்த மாதிரி குணங்கள் இருக்குது, தெய்வீக குணங்கள் அவங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதனாலதான் அவங்க சத்துவ குணத்துல தன்னுடைய செயல்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதுவே ஜட இயற்கையோட மீதி 2 குணங்கள் இருக்குல்ல, ரஜகுணம் அண்ட் தமோ குணம், அது ரெண்டுமே என்ன அப்படின்னா அசுர இயல்புகளை தரக்கூடியது. சரியா? இந்த இந்த குணங்கள் பத்தியும் இந்த தெய்வ குணங்கள் மற்றும் அசுர குணங்கள் இருந்ததுன்னா அந்த உயிர்வாழியானவங்க எப்படி ஆக்ட் பண்ணுவாங்க, பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கறத பத்தியும் இங்க அர்ஜுனனுக்கு பகவான் எடுத்துரைக்கிறது தான் இந்த சாப்டர். தெய்வீக மற்றும் அசுர, அதாவது அரக்க இயல்புகள், டிவைன் அண்ட் டெமானிக் நேச்சர் அப்படின்னு தான் இந்த அத்தியாயம். இதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம சாப்டருக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மங்களூரு டைட்டிஸ்க்கு நம்மளோட பிரார்த்தனைகளை சமர்ப்பித்துக் கொள்வோம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் 1, 2, 3 3 வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ கிருஷ்ண பரபிரம்மணே நமக. ஸ்ரீமத் பகவத்கீதா அத ஷோடசோத்யாயக தைவாசுர சம்பத் விபாக யோகக. ஸ்ரீ பகவானுவாச்ச அபயம் சத்வ சம்சுத்திர் ஞான யோக வியவஸ்திதிஹி தானம் தமச்ச யக்ஞச்ச சர்வாத்யாயஸ்தப ஆர்ஜவம். அகிம்சா சத்வமக்ரோதக தியாகாத் சாந்திரபைசுனம் தயா பூதே ஸ்வலோ லுப்த்வம் ஆத்வம் ஹ்ரி ரசாபலம் தேஜக்ஷமா துருதிக் சௌசம் அந்தரோஹோ நாதிமானிதா பவந்தி சம்பதம் தெய்வி அபிஜாதஸ்ய பாரத. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இப்ப இந்த 3 ஸ்லோகங்களையும் பகவான் யாரை பத்தி சொல்றாங்க அப்படின்னா தெய்வீக குணங்கள் உடையவங்க, தெய்வீக இயல்பு வாய்ந்தவர்கள். அவங்களோட குவாலிட்டிஸ் என்ன, அவங்களோட குணங்கள் என்ன அப்படின்னு பகவான் மொத்தம் 26 குணங்கள் இருக்கு, அந்த பண்புகள் இருக்கு. 26 பண்புகள் நிறைஞ்சிருக்கிறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க தெய்வீக குணங்கள் உள்ளவங்க. அவங்க டிவைன் நேச்சர் அவங்களுக்கு இருக்கும். அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே எப்படி அப்படின்னா நல்ல செயல்களா தான் இருக்கும். அவங்க பகவானுக்கு பிடித்தமானவர்களாக இருப்பாங்கன்னு பகவானே லிஸ்ட் பண்றாங்க. மொத்தம் 26 பண்புகள் இருக்கக்கூடியவங்க அப்படின்னு. இத சொல்றதுக்கு முன்னாடி பகவான் இந்த அத்தியாயத்துல இன்னொரு விஷயத்த ரொம்ப சிறப்பா
ஒரு எக்ஸ்பேண்டட் ஃபார்ம்ல சொல்லியிருக்கிறாங்க. எது அப்படின்னு பாத்தீங்கன்னா வர்ணாசிரமத்தை தர்மத்தை வந்து இதுல வந்து ரொம்ப அர்ஜுனனுக்கு வந்து விவரமா அந்த இடத்துல விளக்கி இருக்கிறாங்க. வர்ணாசிரமம் அப்படின்னா என்ன, வர்ணம் அப்புறம் ஆசிரமம். வர்ணம்ங்கிறது என்ன அப்படின்னா சமூக பிரிவுகள். முன்னாடியே பார்த்திருக்கோம், நம்ம செகண்ட் அண்ட் தேர்ட் சாப்டர்ல பார்த்திருக்கிறோம். வர்ணம் அப்படின்னா சமூக பிரிவுகள். எப்படி வந்து இந்த உயிர்வாழிகள், அதாவது உயிர்வாழிகள் மனித சமூகத்தினர், சரியா? 84 லட்சம் உயிர்வாழிகள்ல மனித சமூகத்தினர்ல தான் வந்து என்ன இருக்கு, 6வது அறிவுன்னு இருக்கு, பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவங்களுக்கு தான் தெய்வம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தான் தெரிய வருது. நம்மள மீறின ஒரு சக்தி இருக்குங்கிறது வந்து நம்மள மாதிரி உயிர்வாழிக்கு மட்டும்தான் தெரிய வரக்கூடிய விஷயங்கள். மத்த மிருகங்களுக்கோ பறவைகளுக்கோ என்ன அப்படின்னா அந்த ஒரு ஞானம் கிடைக்கிறது இல்ல. சோ இந்த மனித பிறவி எடுத்துட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மனித பிறவியில வந்து பகவான் வந்து எப்படி அந்த சமூக பிரிவுகளை உண்டாக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க பிறந்த ஜாதி அடிப்படையிலயோ அல்லது அவங்க பிறந்த குலத்தின் அடிப்படையிலயோ கிடையாது. அவங்களோட படிப்பறிவை சம்பந்தப்படுத்தி, ஓகேவா? எல்லாம் தெரிஞ்சவங்க, எல்லா விஷயங்கள்லயும் கற்றவர்கள் அப்படின்னு பார்த்து பிராமணாஸ், ஓகேவா? அப்படி பிரிக்கிறாங்க. அடுத்தது வந்து அவங்க உடல் வலிமை பெற்றவங்க அப்படின்னா அவங்கள சத்திரியாஸ். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய தகுதி உள்ளவங்க, அல்லது இந்த விளைநிலங்கள் விளைச்சல்லாம் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி விவசாயிகள், அந்த மாதிரி தொழில் செய்யக்கூடியவங்க, தொழிலாளர்கள். தொழிலாளர்களுக்கு கொஞ்சம் மேல அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு எஜமானர்களா இருக்கக்கூடியவங்க அப்படின்னு யார சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வைசியர்கள்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொன்னோம் அப்படின்னா வணிகர்கள். வைசியர்கள் அப்படின்னா வாணிபம் செய்பவர்கள், வணிகர்கள். அப்புறம் எல்லாருக்கும் அடிமையா கீழே இருந்து தொண்டு செய்யறவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சூத்ராஸ். அவங்களுக்கு வந்து அறியாமை தான், கம்ப்ளீட்டா அவங்களை வந்து அறியாமை தான் முடக்கி இருக்கும். அவங்களுக்கு எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிற எந்த விஷயமே தெரியாது. அதனால அவங்க என்ன செய்வாங்க, யாரு இந்த இந்த சமூக குலத்துல நான் ஆல்ரெடி சொன்ன அந்த பிராமணர்கள், சத்திரியர்கள், அப்புறம் வைசியர்கள், இவங்க 3 பேரும் என்ன கட்டளை இடுறாங்களோ அதை அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அதை மதிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. இது என்ன அப்படின்னா வர்ணம். அப்புறம் ஆசிரம தர்மம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா வாழ்வியல் முறை. அவங்க வந்து எப்படி ஒரு குடிமகன் அல்லது ஒரு உயிர்வாழி, அந்த உயிர்வாழியானவங்க அவங்களுக்கு வந்து லைஃப் ஸ்பேன் வந்து 100 இயர்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 100 இயர்ஸ் ஃபுல்லா அவங்க என்ன பண்ணிடக்கூடாது, குடும்ப வாழ்க்கையிலேயே அவங்க இருக்கக்கூடாது. அதை வந்து எவ்ரி 25 பிரிச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் 25 அவங்க பிரம்மச்சரியம் கடைபிடிக்கணும். அடுத்த 25ல அவங்க வந்து கிரகஸ்தனா இருக்கணும், குடும்ப வாழ்வு வாழணும். அதுக்கும் அடுத்த 25ல வானப்பிரஸ்தம், ஓய்வு பெற்ற வாழ்க்கை, ஓகேவா? அதுக்கும் அடுத்தது என்ன அப்படின்னா சந்நியாசம் அப்படின்னு வர்ண ஆசிரம தர்மம்னு ஒண்ணுத்த பகவான் சொல்லியிருக்கிறாங்க. அதை இங்க கொஞ்சம் விவரிச்சு சொல்றாங்க அர்ஜுனன் கிட்ட. எந்தெந்த தர்மத்துல இருக்கிறவங்க, எந்தெந்த தர்மத்தை கடைபிடிக்கிறவங்க எந்தெந்த மாதிரியான பண்புகள் வச்சிருப்பாங்க, ஓகே? 26 பண்புகள் இருக்குல்ல இதுல. நல்லோருடைய பண்புகள், தெய்வீக இயல்புடையவர்கள், அவங்களுடைய பண்புகள் என்ன அப்படின்னு 26 லிஸ்ட் அவுட் பண்ணதுல எந்தெந்த வர்ணாசிரமத்தை சேர்ந்தவங்களுக்கு எந்த இதெல்லாம் அவங்க வந்து மேப் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும், சரியா? சோ வர்ணம் 4 சொல்லியாச்சு, ஆசிரமம் 4 சொல்லியாச்சு. பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள் அண்ட் சூத்ராஸ். அப்புறம் ஆசிரமம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், அண்ட் தென் வானப்பிரஸ்தன், தென் சன்னியாசி, ஓகேவா? இதுல வந்து இந்த சன்னியாசிங்கிறவங்க இருக்குவாங்க, அவங்கதான் இருக்கிறதுலே உயர்ந்தவர்கள். ஏன்னா எதுவுமே தனக்கு வேண்டாம், எல்லாமே யாரு, பகவானுக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணிடணும், அவங்கள்ட்ட நம்ம சரணடைஞ்சிடணும். நம்மளோடது சொந்தம் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. அவ்வளவு நாள் வரைக்கும் அவங்களோட வாழ்க்கையில அவங்க எதை வேணாலும் சொந்தம் கொண்டாடி இருக்கலாம். பட் சந்நியாசம், துறவரம் அப்படின்னு மேற்கொண்ட உடனே அவங்களுக்கு என்ன மாதிரி ஒரு எண்ணம் வரணும் அப்படின்னா, எல்லாத்துக்கும் ப்ரொப்ரைட்டர் பகவான் தான், அவங்களோட பாதத்தை சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம வந்து நிச்சயமா நல்ல கதியை அடைஞ்சிருவோம், மோட்சம் முக்திங்கிறது நமக்கு கிட்டும் அப்படிங்கிற எண்ணம் உடையவர்களா இருப்பாங்க. அனைத்தும் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, ஓகேவா? அந்த சன்னியாசியே வந்து ஒரு பிராமணருக்கே என்ன செய்யலாம் அப்படின்னா கற்றுக் கொடுக்கலாம், ஓகேவா? பிராமணர் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் குவாலிட்டின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா அவங்கதான் வேதங்களை கற்றவர்கள், அறிவு ஞானம் பெற்றவர்கள் அவங்கதான். அவங்களுக்கே குருவா யாரு இருப்பாங்க அப்படின்னா துறவரம் மேற்கொண்டவர்கள், ஓகேவா? சோ அந்த துறவரம் மேற்கொண்டவர்கள் சன்னியாசி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு இந்த முதல் 3 தெய்வீக நிலைகள் இருக்குமா, தெய்வீக இயல்புகள் இருக்குமா. அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். இது 3 யாருக்கு ஒப்புமைப்படுத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னியாச வாழ்வு அல்லது துறவரம் மேற்கொண்டவர்களுக்கு. துறவரம் மேற்கொண்டவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா அச்சப்பட மாட்டாங்க. ஒரு அடர்ந்த காட்டுலதான் போய் இவங்க சன்னியாசம் பண்றாங்க அப்படின்னாலும், ஐயோ இந்த மாதிரி ஒரு இருண்ட காடு, இவ்வளவு ஒரு கொடிய விலங்குகள் சுற்றி இருக்கிற ஒரு இடத்துல நம்ம தனியா இருக்கோமே அப்படிங்கிற பயம் சாதாரணமா இருக்கும்னு நமக்கெல்லாம். ஆனா வந்து ஒரு சன்னியாசம் மேற்கொண்டவர்களுக்கு அந்த பயம்ங்கிறது இருக்காது. ஏன்னா அவங்க தன்னை உணர்ந்த ஆத்மா, அவங்களோட மனசுக்குள்ள பரமாத்மா உரையிறாங்க. சோ நம்ம கூடவே எவ்ரி டைம் யாரு இருக்கிறா, பகவானும் நம்ம கூடவே இருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு மேலிடுறதுனால அவங்களுக்கு அச்சம்ங்கிறது இருக்காது. அது அச்சமின்மை அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம இந்த குடும்பத்தை விட்டுட்டு வந்துட்டோமே, இனிமேல் நம்ம குடும்பத்தை யார் பார்த்துப்பா, இல்ல நம்மள யார் பார்த்துப்பா, நமக்கு தேவையானதை யார் செய்வா அப்படிங்கிற ஒரு பயம் வரும் இல்ல.
சாதாரணமாவே ஒரு சின்ன குழந்தை 10 வயசு குழந்தைய வந்து நம்ம வீட்டுல விட்டுட்டு அம்மா போறாங்க, அந்த பையனுக்கு தேவையானது எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு தான் நம்ம போறோம். ஓகேவா? எமர்ஜென்சி ஏதோ வெளியில போறோம். ஸ்கூல்ல இருந்து வர குழந்தைக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு தான் போறோம். அம்மா அந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டாலே நம்ம என்ன செய்வோம்னா, அந்த குழந்தைக்கு வந்து எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் பயம் வரும். அப்புறம் டம்ளர்ல பால் இருக்கா, பிஸ்கெட் இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன செய்வாங்க, அந்த ஒர்க் எல்லாம் முடிச்சுட்டு தன்னோட ஸ்கூல் ஒர்க் இருந்துன்னா பார்க்க ஆரம்பிப்பாங்கல்ல. இது வந்து ரொம்ப பேசிக்கா, ரொம்ப சீப் அனாலஜி நான் உனக்கு கொடுக்குறேன். ஆனா வந்து ஒரு சன்னியாசிங்கிறவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம துறவரத்துக்கு வந்துட்டோம். இந்த துறவரத்துக்கு வந்து விட்டு நமக்கு தேவையானதை நம்மளோட உடலை வளர்க்கக்கூடிய நமக்கு உணவு தேவை, அப்புறம் நம்ம உடலை போத்திக்கிறதுக்கு நம்ம ஆடை தேவை, நம்ம தங்கறதுக்கு ஒரு குகையாவது தேவை. இதெல்லாம் நமக்கு யார் கொடுப்பா? அப்புறம் நம்மளோட குடும்பத்தை விட்டுட்டு வந்திருக்கிறோம், அந்த குடும்பத்தின் மேல் யார் பாத்துக்க போறா அப்படிங்கிற ஒரு பயம் மேலிடும். ஆனா அது எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க கம்ப்ளீட்டா சரண்டர் பண்ணிட்டாங்க பகவான்கிட்ட. சோ அச்சமின்மை அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. பயம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஏன்னா எப்பவுமே நம்மள யாரு ரட்சணை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா அச்சம்ங்கிறது இருக்காது. தென் தனது நிலையை தூய்மைப்படுத்துதல். தூய்மை அப்படிங்கிறது இது வரைக்கும் நிறைய இடத்துல பார்த்துட்டு வந்திருக்கிறோம். ஓகேவா? அகத்தூய்மை, புற தூய்மை. புற தூய்மை அப்படிங்கிறது நம்ம வந்து குளிச்சோம், ஓகேவா, பல் துலக்கணும், இதெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு புற தூய்மை கிடைச்சிடும். அகத்தூய்மைக்கு என்ன ஒரே வழி அப்படின்னா பகவானை நினைக்கிறது, அவங்களோட நாமத்தை வாயால சொல்றது, இது அகத்தூய்மை. இதை தவிர தன்னுடைய நிலைமையை வந்து ஒரு சன்னியாசி இன்னும் எப்படி தூய்மைப்படுத்திப்பாங்க அப்படின்னா, பெண்கள் கிட்ட சகவாசம். ஓகேவா? பெண்கள் கிட்ட சகவாசம்ங்கிறது ரெண்டா, அவங்களோட உறவு கொள்றதுங்கிறது கூட லாஸ்ட் திங். அவங்க கூட பேசக்கூட மாட்டாங்க. சரியா? அவங்களோட நின்னு பேசுறது கூட என்ன அப்படின்னா தடை செய்யப்பட்ட ஒரு செயல். சைத்தன்ய மகாபிரபு அவங்க வந்து பூரி ஜெகநாத் பூரியில அவங்க கொஞ்ச நாள் இருந்த போது அங்க அவங்களோட பெண்கள் டிவோட்டிஸ் எல்லாம் அவங்கள்ட்ட வந்து வருவாங்களாம் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக. ஆனா சைத்தன்ய மகாபிரபு எங்கேயோ உட்காந்துருப்பாங்களாம். அந்த பெண்கள் அவங்க எல்லாம் ஆசீர்வாதம் வாங்க வருவாங்களா வேற எங்கேயோ இருந்து, இத்தனைக்கும் அவங்களும் மரியாதை பண்றதுக்காக தான் வராங்க. இருந்தாலுமே கூட அவங்கள பார்க்கவே கூடாது, அவங்கள்ட்ட பேசக்கூடாதுங்கிற ஒரு ஒரு எண்ணத்தை அவங்க கடைபிடிச்சதுனால. ஏன்னா அது சன்னியாச தர்மம். அதுதான் துறவரம் அப்படின்னாலே அதுக்கான ஒரு தர்மத்துல வந்து விதிக்கப்பட்ட ஒரு கொள்கை என்ன அப்படின்னா பெண்களுடன் பேசக்கூடாது அப்படிங்கிறது. சோ அதுதான் தூய்மைப்படுத்துதுங்கிறது. அந்த தூய்மையோட இருப்பாங்க. அப்புறம் ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல். ஆன்மீக ஞானத்தை விருத்தி செஞ்சா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், இந்த மாதிரி தெய்வீக இயல்புகள் எல்லாம் பெற முடியும். அப்புறம் தெய்வத்தை அடைய முடியும். சரியா? இந்த சன்னியாசியானவங்க தன்னுடைய ஆன்மீக ஞானத்தை விருத்தி செஞ்சு கொள்றதோட இல்லாம மத்தவங்களுக்கும் ஆன்மீக ஞானத்தை உண்டாக்குவாங்க. இவங்க எப்படி விருத்தி செஞ்சுப்பாங்க? இவங்க வேத நூல்களை கற்றிருப்பாங்க. அப்புறம் இவங்க சன்னியாசம் துறவரம் மேற்கொண்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு குரு கிடைச்சிருப்பாங்க, ஒரு ஆச்சாரியா சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அவங்க வேத நூல்கள் படிச்சிருப்பாங்க. அப்புறம் தானம், அப்புறம் யாகம் இதெல்லாம் பண்ணிருப்பாங்க. அப்புறம் பகவான் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் தன்னோட அசோசியேட்ஸ் கிட்ட இருந்து கேட்டிருப்பாங்க. ஓகேவா? அதனால அவங்களோட ஞானம் விருத்தியா இருக்கும். இந்த சன்னியாசம் துறவரம் அப்படின்னு மேற்கொண்டுட்டாங்கனாலே அவங்களுக்கு சாப்பாடு அவங்களுக்கு வழி இல்லை. சரியா? அதனால அவங்க என்ன செய்வாங்க, இன்னொரு கிரகஸ்தர்கள் வீட்டுல போய் அவங்க என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு கொடுங்கன்னு கேட்பாங்க. அது பிச்சைன்னு சொல்ல முடியாது, இந்த பிச்சைன்னு சொல்லக்கூடாது. அவங்க போய் என்ன செய்யறாங்க, கிரகஸ்த பீப்புள்கிட்ட எல்லாம் தன்னை வெளிக்காமிச்சுக்கிறாங்க. நீ இன்னைக்கு இப்படி இருக்கிற கிரகஸ்தனா இருக்கிற, நீயும் ஒரு காலத்துல என்ன ஆகணும், கிருஷ்ண ஞானத்தை தேடணும். ஓகேவா? நீயும் ஆன்மீக பாதைக்கு வரணும் அப்படிங்கிற அந்த ஞானத்தை அவங்களுக்கு இந்த மாதிரி தன்னுடைய வாழ்முறையில செஞ்சு காட்டுறாங்க. ஓகேவா? இவங்க பிராக்டிக்கலா பண்ணி காட்டுறத கிரகஸ்தலா இருக்கவங்களை ஏத்துக்கணுங்கிறதுக்காகவே தான் அவங்கள்ட்ட போய் அவங்க வந்து பவதி பிக்ஷாந்தேகின்னு சொல்லி அந்த பிச்சை வாங்கி சாப்பிட்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய நிலைமை வந்து இதுதான் சரியான முடிவு, இந்த மாதிரி துறவரம் எடுக்கணும், இந்த எடுத்தோம் அப்படின்னா நம்ம பகவானை சீக்கிரம் அடையலாம் அப்படின்னு கிரகஸ்தர்களுக்கு அந்த ஆன்மீக ஞானத்தை உண்டாக்குறதுக்காக. சோ அந்த அச்சமின்மை, தனது நிலையை தூய்மைப்படுத்துதல், ஆன்மீக ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளுதல், இந்த முதல் 3 தெய்வீக அந்த இயல்புகள் இருக்குல்ல, அந்த 3 பண்புகள் இருக்குல்ல, இது 3 யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னியாசிக்கு. ஓகேவா? அடுத்தது 3 பாருங்க, தானம், சுய கட்டுப்பாடு, அப்புறம் யாகம் செய்தல். இது 3 யாருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரகஸ்தர்களுக்கு. ஓகேவா? கிரகஸ்தா அப்படின்னா யாரு, குடும்பத்தில் இருப்பவர்கள். ஓகேவா? குடும்பத்துல இருக்கிறவங்க செய்ய வேண்டிய முதல் தெய்வீக குணம் என்ன, அவங்ககிட்ட இருக்க வேண்டிய தெய்வீக குணம் என்ன அப்படின்னா தானம் செய்தல். சரியா? அவங்க யார் எது வந்து கேட்டாலும் அவங்க வந்து இல்லைன்னு சொல்லாம தானம் கொடுக்கணும். பகவான் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம வந்து நம்மளுடைய சுய தேவைக்காக சம்பாதிக்கிறோம்ல, அந்த மாதிரி நம்ம பொருள் ஈட்டுறோம் அப்படின்னா அந்த பொருள் ஈட்டுறதுல 50% ஆஃப் அந்த சம்பாத்தியத்தை வந்து நம்ம வந்து கோவில் கட்டுறதுக்கு அல்லது கோவில் காரியங்களுக்கு
அல்லது இந்த மாதிரி மத பிரச்சாரர்கள் இருக்காங்கல்ல அவங்களுடைய செலவுகளுக்காக நம்ம ஒதுக்கிடணும். ஓகேவா? இப்ப கிருஷ்ண உணர்வை பரப்புறதுக்காக இஸ்கான் இருக்கு அப்படின்னா நம்மளால முடிஞ்சதை என்ன செய்யலாம் அப்படின்னா இஸ்கானுக்கு நம்ம டொனேட் பண்றது மூலமா நம்மளுடைய கிருஷ்ண உணர்வை நம்ம தெரிவிச்சுக்கலாம். சரியா? இப்ப நம்மளோட இஸ்கான் மேங்களூர்ல கோவில் கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு நம்மளால முடிஞ்சதை டொனேட் பண்ணலாம். 50% அவங்க பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மளால முடிஞ்சதை நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோவில் கட்டுறதுக்கு நம்ம கொடுக்கலாம். சரியா? எப்பவுமே யாரும் ஒரு ஆர்ஃபனேஜ்ல வந்து கேட்டாங்கன்னு நம்ம கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கோயில் காரியங்களுக்கு, தர்ம காரியங்களுக்கு நம்ம பயன்படுத்தணும். இதுதான் தானம். ஓகேவா? அடுத்தது சுய கட்டுப்பாடு. சுய கட்டுப்பாடுங்கிறது ரொம்ப மஸ்ட். ஏன் அப்படின்னா அந்த அவங்க வந்து என்ன கிரகஸ்தர்கள் இருக்கவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த மாதிரி செல்ஃப் கண்ட்ரோல் இல்லாம என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட புலனுகர்ச்சிக்கு அதிகமா அடிமை ஆயிடுவாங்க. புலனுகர்ச்சி அப்படிங்கிறது வந்து புலன்கள் பார்த்திருக்கிறோம் நம்ம. சரியா? சோ கண், வாய், மெய், மூக்கு இதை தவிர நம்மளுடைய பாலுறுப்புகள் இருக்கு. சரியா? அதை வந்து கிருஷ்ண உணர்வோட இருக்கக்கூடிய குழந்தைங்களை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அதை யூஸ் பண்ணணும் அப்படின்னா அது என்ன அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஜெனரேஷனை உண்டு பண்ணும். சரியா? அப்படி இல்லைன்னா நாய், பன்னி இந்த மாதிரி இருக்குல்ல அந்த மாதிரி அனிமல்ஸ் அதுங்க வந்து ரீஜெனரேட் பண்றதுக்கும் நம்மள மாதிரி உயிர் வழி மனித உயிர்கள் வந்து ரீஜெனரேட் பண்றதுக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம போயிடும். சரியா? அப்ப என்ன தேவை அப்படின்னா செல்ஃப் கண்ட்ரோல் தேவை. நம்ம வந்து ஒரு ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படின்னா அது வந்து கிருஷ்ணா கான்சியஸ் உள்ள ஒரு குழந்தையா இருக்கணும். அப்ப பெற்றோர்கள் இருவருமே எப்படி இருக்கணும் அப்படின்னா தெய்வீக இயல்புடையவர்களா இருக்கணும். அப்பதான் பிறக்கக்கூடிய குழந்தையும் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வித் கிருஷ்ணா கான்சியஸ் அது பிறக்கும். சரியா? அந்த மாதிரி குழந்தைங்க தான் பிறக்கணும்னு பகவான் அவங்களே சொல்றாங்க. சோ சுய கட்டுப்பாடு அவசியம். தென் யாகம் செய்தல். யாகம் அப்படின்னா முன்னாடி எல்லாம் வந்து யாகம், வேள்வி அதெல்லாம் நடக்கும். அக்னிஹோத்திர யாகம்லாம் நிறைய பேர் கூட இன்னும் பண்றாங்க. ஆனா அதெல்லாம் பொருள் செலவு ஜாஸ்தி, அப்புறம் அதுக்கெல்லாம் ரொம்ப தூய்மை ஜாஸ்தி வேணும். அதெல்லாம் கலியுகத்துல நடக்காத சமாச்சாரங்கள். ஓகேவா? ஆனா யாகம் கலியுகத்துல ஒண்ணு பிரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கு. என்ன அப்படின்றது நாம சங்கீர்த்தன யாகம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற இந்த நாம சங்கீர்த்தனத்தை தொடர்ந்து நம்ம வாய் உச்சரிச்சுக்கிட்டு இருந்தது அப்படின்னாலே நம்மளும் யாகம் செய்தவர்கள்ல ஒருத்தவங்களை ஆயிடுறோம். சரியா? சோ அந்த தானம், சுய கட்டுப்பாடு, யாகம் செய்தல் இந்த 3 யாருக்காக சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரகஸ்தர்களுக்கு. அடுத்தது வேதங்களை கற்றல். யார் வேதங்கள் கற்றுக்கொள்ளுதல் அப்படிங்கிற இடத்துல யாரு இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா மாணவர்கள் தான் இருப்பாங்க. யார் கற்றுக்கொள்ளுதல் அப்படின்னா மாணவர்கள். மாணவர்கள்ல வேதம் சொல்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மச்சாரிகள். ஏன்னா முதல் 25 வயசுக்குள்ள நம்மளோட கல்வி அறிவு எல்லாத்தையுமே நம்ம கத்து முடிச்சிடறோம். சோ பிரம்மச்சாரிகளுக்காக சொல்லப்பட்ட விதி அந்த அவங்களோட குணம் என்னவா இருக்கணும், அதுவும் தெய்வீக சம்பந்தப்பட்ட குணம் என்னவா இருக்கணும் அப்படின்னா வேதங்களை கற்றுக்கொள்ளுதல். அடுத்தது தவம். தவம், எளிமை, அகிம்சை இதெல்லாம் என்ன இந்த தவம்ங்கிறது வந்து யாரு பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சன்னியாசியா இருக்கவங்களும் பண்ணலாம், அப்புறம் கிரகஸ்தரா இருக்கவங்களும் பண்ணலாம். கிரகஸ்தர் எப்படி பண்ணலாம் அப்படின்னா தவத்துல 3 விதமான தவம் இருக்கு. ஓகேவா? என்னன்னா உடல் தவம், மனம் தவம், அப்புறம் வாக்கு தவம்னு 3 தவம் இருக்கு. இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் சாப்டர்ல பார்க்க போறோம். உடல் தவம் அப்படின்னா அந்த உடனால செய்யக்கூடிய விஷயங்கள். பெரியவங்களை பார்த்தோம் அப்படின்னா நம்ம நமஸ்காரம் பண்ணிக்கணும். அப்புறம் கோவிலுக்கு போறோம் அப்படின்னா கோவிலுக்கு நடந்து போய் நம்ம வந்து என்ன செய்யணும், அங்க இருக்கிற நம்ம ஒரு விக்கிரகத்தையும் பணிவோட நம்ம வணங்கணும். மனதவம் அப்படின்னா மனசால கூட நம்ம யாருக்கும் என்ன துன்பம் படுத்திடக்கூடாது. வாக்குதவம் அப்படின்னா வாக்கால நம்ம வாயால வந்து என்ன சொல்லிடக்கூடாது, யாரையும் தப்பான வார்த்தைகள் சொல்லிடக்கூடாது. இந்த மாதிரி இதெல்லாம் கண்ட்ரோல்டா இருக்கிறதெல்லாம் கூட தவம் தான். சோ இந்த தவம் அப்படிங்கிறது யாருக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரகஸ்தர்களுக்கு வரும். அப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு கண்டிப்பா வரணும். யாருக்கு அப்படின்னா ஓய்வு பெற்றவர்கள்னு ஒரு விஷயம் சொன்னேன்ல, அதாவது வானப்பிரஸ்தர். கிரகஸ்தர் முடிஞ்சிட்டு அடுத்த 25 இயர்ஸ் அவங்க எப்படி இருக்கணும், ஓய்வு பெற்ற வயது அவங்களுக்கு 50ல இருந்து 75 வயசு வரைக்கும் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஓய்வு பெற்றவர்கள் அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா இந்த தவம்ங்கிறத பண்ணணும். அவங்க பண்ண வேண்டிய தவம்ங்கிறது என்ன அப்படின்னா பகவானை பத்தின தியானம் தான் அவங்க பண்ண வேண்டிய தவம். ஓகேவா? எளிமை பாத்தீங்கன்னா எல்லாருமே எளிமையா இருக்கலாம். இதுக்கு வந்து இந்த வர்ணத்தவர்கள் தான், இந்த ஆசிரமத்தவர்கள் தான், எந்த ஒரு லிமிட்டும் கிடையாது. எல்லாருமே எளிமையா இருக்கணும். அவங்களோட செயல், அப்புறம் அவங்களோட சொல், அப்புறம் அவங்களோட நடத்தை எல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்னா எளிமையா இருக்கணும். எவ்வளவு பெரிய பணக்காரங்களா இருந்தாலும் கூட அவங்கள நம்ம பார்த்தோம் அப்படிங்களா ஆட்டிடியூட் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எளிமை மிகுந்ததா இருந்தாதான் எல்லாருக்கும் பிரியமானவர்களா அவங்களால இருக்க முடியும். அடுத்து அஹிம்சை. அஹிம்சை மிக முக்கியம். அகிம்சாவாதிகளா தான் இருப்போம். பரமபுருஷனோட பக்தர்கள் எல்லாருமே எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அகிம்சாவாதிகளா தான் இருப்பாங்க. அவங்க யாரையுமே ஹிம்சிக்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு தேவையான உணவுங்கிறது எங்கேருந்து கிடைக்குது, பால் கிடைக்குது, தானியங்கள் கிடைக்குது, அப்புறம் பழங்கள், காய்கறிகள். ஓகேவா? இதெல்லாம் நமக்கு கிடைக்குது. இதை மீறி நம்ம வந்து இதை மிருகவதை பண்ணி அதை தான் சாப்பிடணுங்கிற அவசியம் கிடையாது. சரியா?
சோ நான் அதனால பசுவதை அப்படிங்கிறது கண்டிப்பா தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். மிருகவதை அப்படிங்கிறது இருக்கவே கூடாத ஒரு விஷயம். ஏன் மிருகவதை இருக்கக்கூடாது அப்படின்னு சயின்டிபிக்கலா பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதோட பரிணாம வளர்ச்சியை நம்ம தடுத்துறோம்னு அர்த்தம். ஒரு மிருகமா ஒரு ஒரு உயிர்வாழி பறக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது இருந்து அது செய்ய வேண்டிய செயல்களை செஞ்சுட்டு அது இறக்கணும் அப்படின்னு ஒரு டைம் பீரியட் இருக்கும். அந்த ஸ்பேன் முடியறதுக்குள்ள நம்மளோட நாக்கு சுவைக்கு நம்ம அடிமைப்பட்டு போய் அதை கொண்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது மறுபடியும் 100 பிறவி எடுத்து வரணும். அது இதுல முடிக்க முடியாத விஷயங்களை மறுபடியும் அடுத்த பிறவி எடுத்து அதே உடல் எடுத்து அது வந்து முடிக்கணும். அது அதனால என்ன ஆகுது அப்படின்னா அதோட முன்னேற்றத்தை நம்ம தடுக்கிறோம். அது வேற ஒரு பாவம் இருக்கு. ஓகேவா? சோ அப்படியும் நம்ம செய்யறோம், அப்படியே நம்ம மிருகவதை பண்ணணும் அப்படின்னா அது வதை கிடையாது. ஏதாவது யாகத்துக்கோ வேள்விக்கோ நம்ம வந்து மிருகங்களை வந்து பலியிடுறதுன்னு ஒரு விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தது ஒரு காலத்துல. ஓகேவா? அதுக்காக பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம். அப்படி பண்ணுனாங்க அப்படின்னா ஒரு ஆடை அப்ப வெட்டினாங்க அப்படின்னா அது சடனா முக்தி அடைஞ்சு அது பகவான்கிட்டயே போயிடுது. ஏன்னா அது பகவான் செயல், அது கிருஷ்ண கர்மக்காக அது யூஸ் ஆயிருக்குது. அப்ப அதுக்கு மறுஜென்மாங்கிறதே கிடையாது. அதுக்கும் மோட்சம். சரியா? அடுத்தது வாய்மை. வாய்மை எல்லாருக்கும் தேவை. வாய்மை அப்படின்னா என்ன அர்த்தம்? உண்மைன்னு அர்த்தம். பொய் பேசாமல் இருத்தல்னு அர்த்தம். எந்த இடத்துல நம்ம உண்மை சொல்லணுமோ அந்த இடத்துல சொல்லி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண கர்மத்தை தொடர்ந்து நம்ம நிறைவேற்றிக்கிட்டு இருக்கணும். கோபத்தில் இருந்து விடுபட்ட தன்மை. கோபம் இருக்கக்கூடாது. கோபம்ங்கிறது எங்க உற்பத்தி ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஜோகுணத்துல உற்பத்தி ஆகும். ஏதாவது நமக்கு செஞ்சு அந்த செயல்ல நமக்கு முழு பலன் நமக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நமக்கு கோபம் வரும். தீவிரம் அந்த அந்த நேச்சர் வரும். அந்த நேச்சர்லாம் யாருக்கு ஆகாது அப்படின்னு பாத்தீங்கன்னா சத்துவகுணத்தில் உள்ளவங்களுக்கு, அதாவது தெய்வீக குணம் உடையவர்களுக்கு இல்லாதது. அதனால கோபத்தில இருந்து அவங்க விடுபட்டு இருக்கணும். அடுத்தது துறவு, சாந்தி, குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. ஓகேவா? துறவு இருக்கணும். அதான் ஃபர்ஸ்டே சொல்லியாச்சு. சரியா? அதாவது அவங்க சந்நியாசம் மேற்கொண்டாங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து பற்றுதல்ங்கிறது இல்லாம இருக்கும். அந்த பற்றுதல் இல்லாம இருந்தாதான் அவங்களால என்ன செய்ய முடியும்? இந்த குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் அவங்களுக்குள்ள வளர்த்துக்கிட்டு அவங்க பகவானை நோக்கி அவங்க முன்னேற முடியும். சாந்தி, எப்பவுமே பூரண அமைதியோட அவங்க இருக்கணும். அமைதியா இருந்தா தானே மனம் சிந்திக்க வரும். சரியா? அமைதி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு அமைதியா இருக்கிற இடத்துலதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? சொல்லுவாங்கல்ல, ஒரு குட்டையில வந்து மீன் பிடிக்கணும் அப்படின்னா வந்து அது அப்படியே நிச்சலனமா இருந்தாதான். அதுல ஏதாவது நீங்க கல்ல போட்டு ஏதாவது பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் எல்லாம் கலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அனாலஜி ஒண்ணு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் எப்படி இருக்கணும் அப்படின்னா சாந்தியோட இருக்கணும். மன அமைதியோட இருந்தாலும் நம்மளால ஒருமித்து நம்மளால பகவானை நினைக்க முடியும். குற்றம் காண்பதில் விருப்பமின்மை. யாருகிட்டையும் நம்ம எந்த குற்றமும் நம்ம காணக்கூடாது. சரியா? அப்படி குற்றம் இருந்தாலும் கூட அதை நம்ம கண்டுபிடிச்சு அதை சொல்றதுனால நம்ம என்ன பிரயோஜனம்? அவங்களை நம்ம வந்து கிரிட்டிசைஸ் பண்றதுனால என்ன பிரயோஜனம்? சரியா? அது இருக்கக்கூடாது. அதுல விருப்பம் இல்லாம இருக்கணும். ஏன்னா அது அசுரகுணம். குற்றம் கண்டுபிடிச்சு ஒருத்தவங்களை குற்றம் சொல்லி கேலி பண்ணி சிரிச்சாங்க அப்படின்னா அது வந்து அசுரகுணம். எல்லா உயிர்களின் மீதும் கருணை. ஒரு எறும்பாகட்டும் எல்லாத்துக்குள்ளயும் யார் இருக்கா? பரமாத்மா இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு அது எல்லா உயிர்கள் மீதும், ஏன்னா பகவானோட நேச்சர் தானே இதெல்லாம். அந்த தெய்வீக இயல்புங்கிறது யாரு? பகவானோட நேச்சர். நம்ம வந்து அவங்கள அடையணும்னு நினைக்கிறோம். சோ நமக்கும் அந்த குவாலிட்டிஸை வளர்த்துக்கிறோம். அப்படி வளர்த்துக்கும் போது அவங்களோட பண்புகள் எல்லாம் நமக்கும் வந்தாதான் நம்ம அவங்கள்ட்ட அடைய முடியும். சரியா? அவங்களோட குவாலிட்டிஸ் ஆல்ரெடி நமக்கு இருக்கு. அவங்க மெர்சிஃபுல் அப்படின்னா நம்மளும் எப்படி இருக்கணும்? மெர்சிஃபுல்லா தான் இருக்கணும். ஏன்னா பகவான் வந்து காரணமற்ற கருணை உடையவங்க. நம்ம படிச்சிருக்கிறோம், பல வாட்டி படிச்சுட்டு இருக்கோம். காரணமற்ற கருணை உடையவங்க. அந்த கருணை குணம் நம்ம கிட்டயும் இருக்கணும். அதனால எல்லா உயிர்களின் மீதும் கருணையா இருப்பாங்க. பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. இந்த பேராசை எப்ப வரும் அப்படின்னா நம்ம அடையணும்னு நினைச்சு அதை அடையாம இருக்கும் போதோ, அல்லது ஏதோ நமக்கு கிடைச்சிருச்சு, இது கிடைச்சது பத்தாது இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னு நினைக்கும் போதோ, ஓகேவா? அப்ப என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு அது மேல தீராத ஆசை வருது. அந்த தீராத ஆசைதான் என்ன சொல்றோம்? பேராசைன்னு சொல்றோம். அது வர வர நம்ம என்ன மறுபடியும் மறுபடியும் பந்தத்திலேயே உழண்டுட்டு இருக்கிறோம். ஆனா நம்ம என்ன பண்ணணும்? பந்தத்துல இருந்து வெளியில வரணும் தானே. அப்ப அந்த பேராசையை விடணும். அப்புறம் கண்ணியம், வெட்கம், மன உறுதி, வீரம், இதெல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கண்ணியம், வெட்கம், மன உறுதி இதெல்லாம் யாருக்கு இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மச்சரிகளுக்கு இருக்கணும். அவங்க கண்ணியமா நடந்துக்கணும். அப்புறம் பெண்களை பார்த்தா அவங்க என்ன பண்ணணும்? தூரம் போயிடணும். அப்புறம் மன உறுதியோட இருக்கணும். அவங்க இருந்துட்டு இருக்கிறது என்ன? அவங்க ஒரு தவம் பண்றாங்க, பிரம்மச்சரிய தவத்துல அவங்க இருக்கிறாங்க. சோ அந்த உறுதி குலையாம அவங்க இருக்கணும். அப்புறம் வீரம் அப்படிங்கிறது சத்திரியாக்குரியது. ஓகேவா? சோ வீரத்தோட இருப்பாங்க. சத்திரியர்கள் வந்து வீரத்தோட இருப்பாங்க. அப்புறம் மன்னிக்கும் தன்மை, தைரியம், தூய்மை, பொறாமையின்மை. ஓகேவா? இதெல்லாமே என்ன அப்படின்னா கிரகஸ்தர்களோட குவாலிட்டிஸ். சோ இதுல வந்து இந்த 4 வர்ணம் 4 ஆசிரமம் உடைய எல்லா மக்களுக்கும் உண்டாக இருக்கக்கூடிய தெய்வீக இயல்புகளை பத்தி பகவான் சொல்லியிருக்கிறாங்க. கடைசி பாத்துக்கோங்க, மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல். யார் இதுல மரியாதை எதிர்பார்க்காம இருக்கணும் அப்படின்னா சூத்ராஸ் அவங்க தான் மரியாதை எதிர்பார்க்காம இருக்கணும். சரி? ஏன்னா அவங்க வந்து இருக்கிற எல்லா வர்ணத்துக்கும் கீழே அவங்க வராங்க. அவங்களுக்கு அறியாமைங்கிறது இருக்குது. அவங்க வேத கல்வி படிக்கல. அவங்களுக்கு வீரம் கிடையாது, மன உறுதி கிடையாது. ஆனா அவங்க என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா
தொழில் செய்யணும். ஓகேவா? மத்தவங்களுக்கு தொண்டு செய்யணும். அவங்க என்னென்ன வேலை எதிர்பார்க்கறாங்களோ அதுல செஞ்சு கொடுக்கக்கூடிய இடத்துல இவங்க இருக்காங்க. நம்ம இவ்வளவு கீழ்மா இருக்கோம் அப்படின்னு அவங்க என்ன செய்யக்கூடாது, தன்னை பத்தி கீழ்மையா நினைக்க கூடாது. அப்புறம் அவங்கெல்லாம் தனக்கு மேல இருக்கவங்க எல்லாம் நமக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. பட் இவங்க அவங்களுக்கு மரியாதை கொடுத்துருக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி மரியாதை எதிர்பார்க்காமல் இருத்தல்ங்கிறது கூட ஒரு நல்ல இயல்பு. நம்ம போறோம், ஆஹா நம்மள பார்த்தவங்க வாங்க அப்படின்னு சொல்லலையே அப்படின்னு நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்மளுக்குள்ளேயே புமையக்கூடாது. சரி, அவங்க நம்மள கவனிக்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம பெருந்தன்மையா விட்டு கொடுத்து நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் அந்த எண்ணம் திருப்பி வரவே வராது. இல்லாட்டி நம்ம என்ன செய்வோம், நீ இன்னைக்கு என்ன வான்னு கூப்பிடலையா, நாளைக்கு நீ வரும்போது நான் வான்னு கூப்பிட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு குணம் தான் நமக்கு வரும். அது என்ன அப்படின்னா அசுர குணம். அந்த போட்டி, அந்த பொறாமை அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. சரியா? சோ மரியாதையை எதிர்பார்க்காமல் இருத்தல் ஆகிய தெய்வீக குணங்கள் தெய்வீக இயல்புடைய உன்னதமான மனிதரை சார்ந்தவை. ஓகேவா? இதெல்லாம் யாரோட குணங்கள் அப்படின்னா இந்த 26 பண்புகளும் தெய்வீக இயல்புடையவை, டிவைன் நேச்சரோட இருக்காங்கல்ல, அந்த உயிர்வாழிகளுக்கானது அப்படின்னு பகவான் வந்து கம்ப்ளீட்டா என்லிஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. மத்தஜி 16.4 மத்தஜி. ஹரே கிருஷ்ணா. தம்போ தர்போபிமானக்ஷ क्रोध पारुष्यमेव च अज्ञानञ्चाभिजातस्य पार्थ शम्बदमासुरीम्. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து அசுரகுணங்கள் 6 சொல்றாங்க பகவான். பிதாவின் மைந்தனே, தற்பெருமை, அகந்தை, வீண் அபிமானம், கோபம், கொடூரம், அறியாமை ஆகியவை அசுர இயல்புடையவர்களின் குணங்களாகும். அசுர குணங்கள் உள்ளவங்க இதுல வந்து இதுல பாத்தீங்கன்னா அந்த தெய்வீக குணங்கள் அப்படிங்கும் போது மனித தானே சொல்றோம், அசுர இயல்புடையவர்கள் அப்படிங்கும் போது ஒரு மனித பிறவை தான் காட்டுறோம். சரியா? சோ இந்த கலியுகத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதர்களுக்குள்ளதான் இந்த 2 குணங்களும் இருக்குது. இதுவே வந்து நம்ம சத்தியோகத்துல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து பகவான் ஒரு இதுல இருந்தாங்க, அவங்க ஒரு அபோர்ட்ல இருந்தாங்க, அசுரர்கள் வேற ஒரு அபோர்ட்ல இருந்தாங்க. ஓகேவா? பகவான் வந்து வேற ஒரு லோகம், அப்புறம் அசுரர்கள் வந்து வேற ஒரு லோகத்துல இருந்தாங்க. பகவான் அங்கேருந்து இறங்கி அவங்க வந்து டிவைன் குவாலிட்டி, அசுரர்கள் வந்து டெமானிக் குவாலிட்டி உள்ளவங்க. அவங்க 2 பேருக்கும் நடுவுல போர் வந்தது. டிவைன் குவாலிட்டி வந்து டெமானிக் குவாலிட்டி அழிச்சுது. சரியா? இது நடந்தது. அதாவது வேற வேற லோகங்கள். இது சத்தியோகத்துல. அடுத்தது திரேதாயுகம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ராமர் ராவணன் அந்த பீரியட்ல பாத்தீங்க அப்படின்னா ராமர் ஒரு கண்ட்ரில இருந்தாங்க, ராவணன் வேற ஒரு கண்ட்ரில இருந்தாங்க. ஓகேவா? அதாவது டிவைன் குவாலிட்டி உள்ளவங்க ஒரு கண்ட்ரி, டெமானிக் குவாலிட்டி உள்ளவங்க வேற ஒரு கண்ட்ரில இருந்தாங்க. அவங்க 2 பேருக்கும் போர் வந்தது, சண்டை மூண்டது. அதுல வந்து டிவைன் வந்து டெமானிக் அழிச்சது நடந்துச்சு. அடுத்து திரேதாயுகம் வந்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்கள். பாண்டவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து நல்லோர்கள், அதாவது டிவைன் நேச்சர் உள்ளவங்க. கௌரவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா டெமானிக் நேச்சர் உள்ளவங்க, அசுர குணம் உள்ளவர்கள். இவங்க 2 பேருமே எங்க இருந்தாங்க அப்படின்னா ஒரே குடும்பத்துல இருந்தாங்க. ஓகேவா? ஒரே குடும்பத்துல இருவேறு மனிதர்களா இருந்தாங்க. அப்ப இந்த டிவைனுக்கும் டெமானிக் குவாலிட்டி உள்ளவங்களுக்கும் சண்டை வந்தது, டிவைன் ஜெயிச்சது, டெமானிக் தோத்துச்சு. இப்ப இந்த கலியுகத்துல என்ன அப்படின்னா ஒரே உயிர் வாழிதான், அந்த மனித பிறவிதான், அவங்களுக்குள்ளேயே இந்த அசுர குணமும் இருக்குது, இந்த தெய்வீக குணமும் இருக்குது. சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒண்ணு மேலிடுது நம்ம மேல. ஓகேவா? சோ 4 யுகத்திலையும் எப்படி மாறி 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 வந்திருக்கு பாருங்க. வேற வேற லோகத்துல இருந்தாங்க, 2 கண்ட்ரில இருந்தாங்க. அடுத்தது ஒரே கண்ட்ரில ஒரே குடும்பத்திலே பிறந்தாங்க. இந்த கலியுகத்துல ஒரே மனிதனுக்குள்ளேயே 2 குவாலிட்டி உள்ள 2 நேச்சர் உள்ளவங்களா இருக்கிறாங்க. ஓகேவா? இதை நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல. இது எப்படின்னா ஒரு மதம் பிடிச்ச யானை, அந்த மதம் பிடிச்ச யானை ஏன் நம்ம பண்றோம், எதுக்காக இப்படி விரட்டிக்கிட்டு வரோம், எதுக்காக நம்ம போய் இவங்க மரத்தெல்லாம் முறிச்சு போடும், முன்னாடி யார் வர்றாங்களோ அவங்களை தூக்கி போட்டு மிதிக்கும். அந்த மாதிரி அது வந்து என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு எதுவுமே தெரியாம மனம் போன போக்குல பண்ணும் அந்த மதம் பிடிச்ச யானை. அப்படி இருப்பாங்களாம் அசுரகுணம் உள்ளவர்கள். அதோட குணங்கள் தான் சொல்லியிருக்காங்க. தற்பெருமை, வீண் தற்பெருமை, தன்னாலதான் எல்லாம் நடந்தது, தான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன் அப்படின்னு அவங்க தன்னைத்தானே புகழ்ச்சி எப்பவுமே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அகந்தை, அப்ப என்னாலதான் இது முடிஞ்சது அப்படின்ன உடனே என்ன ஆயிடும், அந்த ஒரு அகந்தை வந்துடும், அவங்களுக்கு ஒரு அகம்பாவம் வந்துடும், நான் தான் முடிச்சேன் அப்படிங்கிற அகம்பாவம். வீண் அபிமானம், தன்னை பத்தி தானே என்ன பண்ணுவாங்க, தற்பெருமை பண்ணி பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ஆயிடும், நம்மள எல்லாரும் பாராட்டணும், நம்மள எல்லாரும் புகழணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதெல்லாம் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தது கோபம் வரும். கோபம் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கொடூரமான செயல்களை செய்வாங்க. கொடூரமான செயல்களோட முடிவு என்ன அப்படின்னா அறியாமையில தள்ளப்படுவாங்க. அறியாமை உடைய மனிதர்கள் அசுரர்கள் என்ன செய்வாங்க, ஏதாவது யாராவது போட்டு அடிப்பாங்க, இல்ல கில் பண்ணுவாங்க, இல்ல யாரையாவது ஏதாவது வாய் வார்த்தைகளால சொல்லி திட்டுவாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் யாருக்குள்ள நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுர இயல்பு உடையவர்களுக்கு நடக்கும். இது பகவான் லிஸ்ட் பண்ணது. மத்தது 16.5. ஹரே கிருஷ்ணா.
दैवी संपत् विमोक्षाय निबद्धाया सुरीमदा मासु संपदं दैवी अभिजादोषि पांडव. हरे कृष्णा. கிருஷ்ணா. தெய்வீக குணங்கள் முக்தி தரக்கூடியவை. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்த்தாலும் 3 ஸ்லோகாஸ்ல பார்த்த 26 குணங்களும் என்ன அப்படின்னா நமக்கு வந்து பரமன்ட்ட கொண்டு போய் சேர்க்கும் நம்மள. அது முக்தி தரக்கூடியவை. அந்த மாதிரி இயல்போட நம்மளோட வாழ்வியல் அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிச்சயமா என்ன கிடைக்கும் அப்படின்னா முக்தி. அசுர குணங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா பந்தப்படுத்தும். ஏன்னா அசுர குணங்கள் எல்லாமே என்ன அப்படின்னா பௌதிக இயல்பு, இந்த பௌதிக குணங்களுக்குள்ளதான் சம்பந்தப்பட்டு இருக்குது. சோ நம்ம இந்த ஆசை, பேராசை, அப்புறம் இந்த மோகம் இதுக்குள்ள நம்ம கட்டுண்டு இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். சோ நம்ம எல்லாம் என்ன ஆயிடுவோம், கண்டிஷன்டு சோல் ஆயிடுறோம். பாண்டுவின் மைந்தனே கவலைப்படாதே, நீ தெய்வீக குணங்களுடன் பிறந்திருக்கிறாய். பகவான் வந்து அர்ஜுனனோட குணங்கள் என்ன அப்படிங்கறது இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க. அர்ஜுனனுக்கு வந்து தெய்வீக குணங்கள் தான் இருக்குன்னு. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர்லயே அர்ஜுனன் என்ன சொன்னாங்க, ஆஹா நான் இந்த இடத்துல வந்து போர்க்களத்துல நம்ம கொலை பண்ண வேண்டியது யார, தாத்தா பீஷ்மர், அப்புறம் அண்ணன், அப்புறம் மாமா, அப்புறம் நம்மளோட குரு அப்படின்னு அவங்க லிஸ்ட் பண்றாங்க எல்லாரையும். பீஷ்மரை கொலை பண்ண போறோம் நம்ம வந்து, அப்புறம் கௌரவர்கள் கூட உடன் பிறந்தவர்கள் அத்தனை பேரையும் நம்ம தான் வந்து போர்க்களத்துல சண்டை போட வேண்டியதா இருக்குது. நம்மளோட குரு துரோணாச்சாரியரை நம்ம கையால நம்ம எப்படி அழிக்க போறோம், இந்த மாதிரி எல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க, ரொம்ப கருணை மிகுதியால அவங்களுக்கு வந்து என்ன வந்தது, கவலை வந்தது. ஓகேவா? கருணை யாருக்கு இருக்கும், தெய்வீக இயல்பு இருக்கவங்களுக்கு தானே இருக்கும். அதனால அர்ஜுனனை சொல்றாங்க, நீ வந்து தெய்வீக குணத்தோட பிறந்திருக்கிற, உனக்கு அசுர குணம்ங்கிறது இல்ல, அதனால உனக்கு முக்தி அப்படின்னு பகவான் வந்து அர்ஜுனன் கிட்ட சொல்றாங்க. மாதாஜி 16.6. हरे कृष्णा. इद्वौ भूतसर्गौ लोकेऽस्मिन् दैव आसुर एव च दैवो विस्तरस प्रोक्त आसुरं पार्थ मे शृणु. हरे कृष्णा. பிரித்தாவின் மைந்தனே, உலகில் உள்ள படைக்கப்பட்ட உயிர்வாழிகளில் தெய்வீகமானவர்கள் அசுரர்கள் என இரு வகையினர் உள்ளனர். இந்த உயிர்வாழிகள்ல வந்து 2 விதமான பிரிவினர் இருக்காங்க. ஒருத்தவங்க தெய்வ குணம் வாய்ந்தவர்கள், தெய்வ இயல்புடையவர்கள், அவங்க தெய்வீகமானவர்கள். இன்னொருத்தவங்க அசுர இயல்புடையவர்கள், அவங்க அசுரர்கள். தெய்வ குணங்களை பற்றி ஏற்கனவே மிக விவரமாக உனக்கு விளக்கியுள்ளேன். ஓகேவா? அந்த லிஸ்ட் பண்ணிட்டாங்க அவங்க. இனி அசுரர்களின் குணங்களை என்னிடமிருந்து கேட்பாயனாக. மேஷ்ருனு, என்கிட்ட இருந்து நீ வந்து அசுரர்களோட இயல்புகள் என்னென்னங்கிறத நான் இனிமேல் சொல்ல போறேன், அதை நீ கேட்டு தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றாங்க. மத்த 16.7. हरे कृष्णा. கிருஷ்ணா. प्रवृत्तिञ्च निवृत्तिञ्च जनान विदुरासुराग न सौ सन्नाभिचाचारो न सत्वं तेषु विद्यते. हरे कृष्णा. பிரவருத்திம்சா நிவൃத்திம்சா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எது செய்யணும் எது செய்யக்கூடாது. ஓகேவா? நம்ம செய்ய வேண்டியதுல எது நல்லது எது கெடுதல் அப்படிங்கிறது தெரியாம இருக்கிறாங்கல்ல, அந்த விஷயம்தான். அசுரத்தனம் உடையவர்கள் அப்படிதான் பண்ணுவாங்க. என்ன செய்ய வேண்டும்ங்கிறது அவங்களுக்கு தெரியாது, என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறதும் அவங்களுக்கு தெரியாது. தூய்மையோ முறையான நடத்தையோ வாய்மையோ அவர்களில் காணப்படுவதில்லை. அவங்கள்ட்ட என்னெல்லாம் இல்லையா, தூய்மை இல்ல. ஓகேவா? அக தூய்மை புற தூய்மை ரெண்டும் அவங்கள்ட்ட இருக்காது. புற தூய்மை இருந்தாலும் கூட அக தூய்மை கண்டிப்பா இருக்காது. ஏன்னா அந்த அசுர குணம் அப்படிங்கறது என்ன பண்ணிடும், பக்தி கிட்டே அவங்கள போக விடாது. சரியா? அசுர குணம் ஜாஸ்தி இருக்கிறவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தெய்வ நம்பிக்கையே இருக்காது, ஏத்திஸ்டா தான் இருப்பாங்க. சோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, பக்தி அப்படிங்கறது அவங்கள்ட்ட இருந்து எங்க வரப்போகுது. சோ அகத்தை தூய்மைப்படுத்திக்கிறதான விஷயம், அந்த விருத்தி அவங்க பண்ணிக்கவே மாட்டாங்க. இது முறையான நடத்தை இருக்காது. ஏன்னா அவங்க வந்து ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. பொதுவா ரெகுலேஷன்ஸ் ஒண்ணு இருக்கு. நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையில நம்ம வாழறோம் அப்படின்னா நம்ம வந்து கடவுளை நினைக்கிறோம் அப்படின்னா 4 விதமான ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் அதை நம்ம ஃபாலோ பண்ணி வாழணும்னு சொல்லுவாங்க. அது 4ம் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஓரளவுக்காவது நம்ம நிர்குணமா இருக்கலாம். அதாவது இந்த மாதிரி கெட்ட நடத்தை இல்லாம ஒரு தெய்வீக இயல்புகளோட சம்பந்தப்பட்டவங்களா நம்மளால இருக்க முடியும். அது இல்லாது அவங்கள்ட்ட அது கிடையாது, நல்ல நடத்தை கிடையாது. அடுத்தது வாய்மை, உண்மைங்கிறது கிடையாது. ஏன்னா அடைஞ்சே தீரணும், எதையுமே நம்ம வந்து கிடைச்சே தீரணும் அப்படிங்கிற விஷயத்துல நிறைய இடத்துல அவங்க வந்து பொய் சொல்றதுக்கு கூட அவங்க ஆட்படுவாங்க. சோ இந்த 3 விஷயங்களும் அவங்கள்ட்ட நிரம்ப இருக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தான் என்ன செய்யறோங்கிற அந்த அவங்களோட இயல்பை விட்டு அவங்க போயிடுறாங்க. அதனால அவங்கள அசுரத்தனம் வாய்ந்தவர்கள்னு பகவான் சொல்றாங்க. மத்தது 16.8. हरे कृष्णा. असत्यमप्रदिष्टं ते जगदासुरनीश्वरम् अभस्पर सम्भूतं किमन्यत् कामहैतुकम्. हरे कृष्णा. அவர்கள் இவ்வுலகம் பொய் என்றும் அஸ்திவாரம் இல்லாதது என்றும் கட்டுப்படுத்தும் கடவுள் எவரும் இல்லை என்றும் கூறுகின்றனர். ஓகேவா? காமைச்சையால் உண்டாக்கப்பட்டதாகவும் காமத்தை தவிர இதற்கு வேறு காரணம் இல்லை என்றும் அவர்கள் சொல்கின்றனர். 2 பாயிண்ட் இங்க இருக்கு. ஒண்ணு என்னன்னா இந்த உலகமே போய், இந்த ஜட உலகம் அப்படிங்கிறது போய்,
அப்புறம் இதுக்கு அஸ்திவாரம்ங்கிறது கிடையாது, கட்டுப்படுத்தும் கடவுள். இவ்வளவு நேரம் பகவத்கீதையில நம்ம என்ன படிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, பகவான் தான் என்ன சொல்றாங்க, இந்த ஜட உலகத்தை பிறப்பிச்சதாவும் இந்த ஜட தோற்றம் எல்லாம் தன்னாலதான் உண்டானதாவும் இதுக்கு மூலம் யாரு, சோர்ஸ் யாரு அப்படின்னா அவங்கதான். சோ அவங்கதான் அதை உண்டாக்கி கிரியேட் பண்ணி அப்புறம் அதை தான் அவங்க கண்ட்ரோல் பண்ணி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம சோஃபா நம்ம படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இது எல்லாத்தையும் நம்புறதுனால நம்ம எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தர்கள். சரியா? ஆனா நாத்திகம் பேசுறாங்கல்ல, ஏத்திஸ்ட் இருக்காங்கல்ல, பகவானை நம்பாதவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இதெல்லாம் கிடையாது, நம்ம தூங்கும் போது நம்ம காண்றோம்ல அந்த மாதிரி விஷயம் தான் இந்த உலகம்னு நினைக்கிறாங்க. தூங்கும் போது நம்ம எதையோ நம்மளோட கனவுல வருது. சரியா? ஆனா நம்ம தூங்கி வீழ்ச்சி விட்டு பாத்தீங்கன்னா எதுவுமே நிலை கிடையாது, எதுவுமே நம்ம கண்ணு முன்னாடி இருக்காது, எல்லாமே கனவா போயிருக்கும். தூங்கும் போது நீ நினைக்கிற இல்ல அதெல்லாம் தான் இப்ப நீ சொல்லிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு ஏத்திஸ்ட் சொல்றாங்க. என்ன அப்படின்னா இதெல்லாம் கனவு, இது எல்லாமே பொய், இது எல்லாமே மாயை, இந்த மாதிரி ஒண்ணு கிடையாது. அப்ப இந்த உலகம்ங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜடப்பொருளின் சேர்க்கைன்னு நம்ம சொல்றோம், அது இல்ல, ஏதோ கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ்னால எல்லாம் கிடைச்சிருக்குது. மக்கள் எல்லாரும் அவங்களுக்குள்ள பிரஜாதிபதினு ஒருத்தர் இருந்து அவங்க அந்த பிரஜைகள் எல்லாம் உண்டு பண்ணலங்கிறத அவங்க சொல்றதோட இல்லாம காம இச்சையின் காரணமாக ஆணும் பெண்ணும் சேர்ந்ததன் காரணமாக குழந்தைகள் பிறக்கின்றன. அதனால இங்க இந்த உலகத்துல காமம் அப்படிங்கறத தவிர வேற விஷயம் கிடையாது அப்படின்னு அவங்க வரையறுத்துறாங்க. ஓகேவா? இத சொல்றதுல அவங்களுக்கு மிக ரொம்ப பெருமையோட வேற இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்குன்னு என்ன இருக்கும், ஒரு அபிமானம், தன்னை பத்தின அபிமானம் இருக்கும், தன்னை பத்தின ஒரு பெருமை அவங்களுக்கு இருக்கும்ல. சோ தான் சொன்னதுதான் ரைட் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க எந்த விதமான வேத கொள்கைகளையும் அவங்க பின்பற்றவே இல்லை. ஃபாலோயர்ஸ் நான் ஃபாலோயர்ஸ் ரெண்டு இருக்குது. ஒண்ணு என்ன அப்படின்னா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல, அந்த சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்களை ஃபாலோ பண்றவங்க அப்படின்னா அவங்க எல்லாம் பக்தாஸ், தெய்வீக குணம் உடையவர்கள். அந்த சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டதை அந்த விதிகளை மீறியவர்கள் அல்லது அதை ஃபாலோ பண்ணாதவங்க நான் ஃபாலோவர்ஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா அவங்க எல்லாம் அசுரர்கள், அசுர குணம் உடையவர்கள். சோ ஏத்திஸ்ட்ங்கிறவங்க அசுரகுணம் உடையவர்கள், அவங்க சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட எந்த விஷயத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணாதவங்க. அதனால அவங்க பகவான் சொன்னது எதையுமே அவங்க என்ன ஏத்துக்க மாட்டாங்க, அதை நம்பவும் மறுக்கிறாங்க. அதனால இந்த உலகம் பொய், அப்புறம் இதுக்குன்னு அஸ்திவாரம் எதுவும் கிடையாது, பகவான் ஒருத்தர் இருந்து அதை அவரங்க தாங்கிட்டு இல்ல அப்படின்னு அவங்க அதை சொல்றாங்க. சரியா? அதனால இவங்களை நான் நரகத்தை விட கீழான லோகத்துக்கு தள்ளுவேன்னு பகவான் சொல்லுவாங்க பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகால. மத்தது 16.9. ஹரே கிருஷ்ணா. ஏதாம் திருஷ்டிமவஸ்தப்ய நஷ்டாத்மானோப்ய புத்தயக பிரபவந்த்யுக் கர்மநாக கயாய ஜகதோஹிதாக. ஹரே கிருஷ்ணா. இத்தகைய முடிவுகளை பின்பற்றி, அதாவது இந்த உலகம் ஒரு மாயை, அது ஒரு கற்பனை கேட்டாத ஒரு விஷயம், அது நீ கனவுல பாக்குற மாதிரியான விஷயம் அது. அப்புறம் இதுக்கு காரணம் யாரும் கிடையாது, மூலம் அப்படின்னு யாரும் இல்லைங்கிறதுனால இதை யாரும் அதை பிடிச்சிருந்து தாங்கிட்டு இல்ல அப்படின்னு எல்லாம் சொல்றாங்கல்ல. இந்த முடிவுகளை பின்பற்றி அவங்க என்ன செய்யறாங்க, இது எதுவுமே எதுவும் இல்லாம ஒரு காம இச்சையினால வளர்ந்த இந்த ஜட உலகத்தை நம்மளால அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி பல்வேறு அழிக்கக்கூடிய ஆயுதங்களையோ அல்லது அணுகுண்டுகள், இப்ப எல்லாம் அணு எல்லாம் தயாரி பண்றாங்கல்ல, குண்டுகள், ஆட்டம் பாம்ஸ் எல்லாம் தயார் பண்றாங்கல்ல, அதெல்லாம் என்ன அப்படின்னா கொடூரமான செயல்கள். அது என்ன செய்யும், இருக்கிறத மேல மேல அழிய செய்யும். சரியா? சோ இப்ப நடக்கிறது, இன்னைக்கு இந்த தேதியில கலியுகத்துல நடக்கிற இந்த விஷயங்களை பகவான் எப்பயோ பகவத்கீதையில சொல்லி வச்சிருக்காங்க பாருங்க. அசுரர்கள் என்ன செய்யறாங்க, அறிவில்லாதவர்கள், அவங்க அவங்க தம்மை இழந்தவர்கள். தன்னை பத்தின ஞானம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு தம்மை இழக்க மாட்டாங்க. சோ தன்னை இழந்தவர்களான அசுரர்கள் உலகத்தை அழிப்பதற்கான பலனற்ற, அதுக்கு எந்த பலனும் கிடையாது, அழிச்சது மூலமா நமக்கு என்ன பயன் கிடைக்க போது, அதோட நம்மளும் சேர்ந்துதான் அழிய போறோம். சரியா? அந்த அறிவு கூட இல்லாம கொடூரமான செயல்களில் ஈடுபடுகின்றனர். அணு ஆயுத தயாரிப்பு, ஓகேவா, அல்லது இயந்திரம் மூலமா ஒரு இடத்துல இன்னொரு கிரகத்தை போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, கால விரயம், பண விரயம், ஓகேவா, அப்புறம் அவங்களோட செயல்பாடுகள் அதுவும் விரயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பதிலா அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா எல்லாத்தையும், அதுக்கு அவங்க பண்ணக்கூடிய எல்லா செலவுகள், அதுக்கு பண்ணக்கூடிய அவங்களுடைய திட்டங்கள் எல்லாத்தையுமே அவங்க என்ன செய்யலாம், பகவான் பக்கம் திருப்பலாம். ஆனா அசுர இயல்பு அவங்கள்ட்ட நிறைஞ்சிருக்கிறதுனால அந்த ஏத்திஸ்ட் என்ன பண்ண மாட்டாங்க, தான் எந்த முடிவுல இருக்காங்களோ அதே முடிவை தான் அவங்க பின்பற்றிட்டே இருப்பாங்க. அதை பின்பற்றுறது மூலமா இந்த மாதிரி அழிவு பாதையை நோக்கி தான் அவங்க போயிட்டு இருப்பாங்க. இது பகவான் சொல்லியிருக்கிறாங்க. மத்தது 16.10. ஹரே கிருஷ்ணா. காமமாஸ்ரித்ய துஸ்பூரம் தம்பமான மதான்விதாக மோகாத் குர்ஹித்வா சக்ராகான் பிரவர்த்தந்தே சுசிவ்ரதாக. ஹரே கிருஷ்ணா. அசுரத்தன்மையுடையவர்கள் திருப்தி அடையாத காமத்திடம் தஞ்சயமடைந்து
கர்வம் மற்றும் பொய் கௌரவத்தின் கவர்ச்சியில் மூழ்கி மயக்கப்பட்டுள்ளனர். ஓகேவா? இந்த இடத்துல நான் சொன்ன இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் இப்ப வருது. அசுரத்தன்மை உடையவர்களை பத்தி தான் பகவான் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு 7th ஸ்லோகாலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். ஓகேவா? அசுரத்தன்மை உடையவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா திருப்தி அடையாத காமம். காமம்ங்கிறது வந்து அதீத ஆசை. ஓகேவா? லஸ்ட் மட்டும் கிடையாது, அது அதீத ஆசை, பேராசை, தீவிரமா ஆசை. ஓகேவா? அது என்ன ஆகுது அப்படின்னா எப்பவுமே நம்மள வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணவே பண்ணாது. ஒண்ணு கிடைச்சதா ரெண்டு கிடைச்சதா 10 கிடைச்சதா 100 நம்ம போயிட்டே இருப்போம். ஓகேவா? சோ அதுல என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு லிமிடேஷன்ஸே கிடையாது. பவுண்டரி தெரியாம நம்ம அதை நோக்கி போயிட்டு இருப்போம். அது பேர் தான் திருப்தி அடையாத காமம். அதுல போய் தஞ்சம் அடைகிறாங்க. அதனால என்ன வருது அப்படின்னா கர்வம் மற்றும் பொய் கௌரவம். ஓகேவா? அதனால அவங்களுக்கு நிறைய அவங்க அடைய அடைய அவங்களுக்கு என்ன கிடைக்கும்? பெருமை சேரும். ஓகேவா? அந்த பெருமை வந்து தேவையில்லாத ஒரு பெருமை. அதனால அவங்களுக்கு கர்வம். அந்த கர்வத்தின் மூலமா அவங்களுக்கு வந்து ஒரு பொய் கௌரவம். ஓகேவா? அவங்கள கொண்டாடுறவங்க 4 பேர் இருப்பாங்கல்ல. சோ அந்த பொய் கௌரவம் அவங்க அந்த கௌரவத்தை கொடுப்பாங்க. அது வந்து ஒரு கவர்ச்சி. சரியா? அந்த ஒரு தவறான கவர்ச்சியில மூழ்கி எப்பவும் மயக்கத்திலே இருப்பாங்க. எப்போதும் தூய்மையற்ற விரதங்களில். ஓகேவா? அதாவது அசுஷி விரதான்னு இருக்கு பாருங்க. லாஸ்ட் லைன் அசுஷி விரதா அப்படின்னா தூய்மையற்ற விரதங்கள். தூய்மையற்ற விரதங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் 4 அந்த 4 பிரின்சிபிள்ஸ் மீறுறது. ஓகேவா? இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், அப்புறம் கேம்பிளிங், அப்புறம் இன்டாக்சிகேஷன், அப்புறம் மீட் ஈட்டிங். அதாவது மது, மாது, அப்புறம் சூது, மாமிசம்னு தமிழ்ல சொல்லுவோம் நம்ம. தமிழ் நம்ம படிச்சிருக்க விஷயங்கள் தான் இதெல்லாம். மது கூடாது, அப்புறம் மாது கூடாது. ஓகேவா? இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடாது, அப்புறம் சூது இருக்கக்கூடாது, கேம்பிளிங் இருக்கக்கூடாது, அப்புறம் மாமிசம். ஓகேவா? மீட் ஈட்டிங். இந்த 4 விஷயங்களையும் அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க? இதெல்லாம் தான் விரதம்னு நினைச்சுக்கிறாங்க. இதுதான் என்னன்னு சொல்லியிருக்காங்க பகவான் அப்படின்னா தூய்மையற்ற விரதங்கள். ஓகேவா? இதில் ஈடுபடும் அவர்கள் நிரந்தரமற்ற பொருள்களால் கவரப்படுகின்றனர். எது நிரந்தரமற்ற பொருள்? இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட எல்லா பொருள்களுமே நிரந்தரமற்ற பொருள் தான். பங்களா வேணுமா, கார் வேணுமா, பெரிய ஹெலிகாப்டர் வேணுமா, ஏரோப்ளேன், எது நம்ம ஆசைப்பட்டாலும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே டெம்பரரி தான் இந்த வேர்ல்டுல. அது மேல ஆசைப்பட்டு அது மேல அவங்களுக்கு வந்து ஒரு அட்ராக்ஷன் வந்து அவங்க என்ன செய்யறாங்க? மேல மேல இதே தவறையை தான் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய இயல்பு தான் இதுக்கு குறைபாடு அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரதே கிடையாது. தன்னுடைய இயல்புகளை மாத்திக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வர்றதே கிடையாது. மத்தாச்சி 16.11 and 12. ஹரே கிருஷ்ணா. சிந்தாமவரி மேயாஞ்ச பிரளயாந்தா முபாஸ்ரிதாக காமோ பகபோக பரமா ஏதாவதிதி நிச்சிதாக ஆசாபாச சதைர் பக்தாக காமக்ரோத பராயணாக ஈகந்தே காம போகார்த்தம் அந்யாயேனார்த்த சஞ்சயான். ஹரே கிருஷ்ணா. மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை புலன்களை திருப்தி செய்வதே என்று அவர்கள் நம்புகின்றனர். ஓகேவா? சென்ஸ் கிராட்டிபிகேஷன் தான் மஸ்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. யாரு? மனித நாகரிகத்தின் முக்கிய தேவை. நம்ம மனிதனா இந்த ஒரு உலகத்துல பிறவி எடுத்துட்டோம். இதுல நமக்கு எது தேவை அப்படின்னா நம்மளோட சென்சஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபுல்ஃபில் பண்றது, அதுக்கு என்ஜாய்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கிறது, அதை சாட்டிஸ்ஃபை பண்றது, அதுதான் முக்கியம்னு அவங்க நினைக்கிறாங்க, அதை நம்புறாங்க. இவ்வாறாக வாழ்வின் இறுதி வரை உள்ள அவர்களது கவலைகள் அளக்க முடியாதவை. அதனால என்ன செய்வாங்க? அந்த சென்சஸ் எல்லாத்தையும் அந்த புலனுணர்ச்சி பொருட்களை கொடுத்து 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 அந்த சென்சஸ் எல்லாத்தையும் அவங்க என்ன பண்றாங்க? பசி ஆத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆல்கஹால் வேணுமா? இன்டாக்சிகேட் பண்றாங்க. இறைச்சி சாப்பிடணுமா? மீட் ஈட் பண்றாங்க. அப்புறம் அவங்களுக்கு சூது, அப்புறம் மது, மாது எல்லாமே எல்லாமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களோட புலன்களுக்கு அந்த அவங்களுக்கு புலன்களுக்கு உணவு கொடுக்குற மாதிரின்னு வச்சுக்கோங்க. சரியா? அது எல்லாத்தையும் திருப்திப்படுத்தணுங்கிறதுக்காக மேல மேல அதை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை ஃபீட் பண்றதுக்காக அவங்க என்ன செஞ்சாகணும்? நிறைய சம்பாதிச்சாகணும். தேவைக்கு மீறி சம்பாதிக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா கழுதைன்னு தான் சொல்லியிருக்கோம். ஓகேவா? அது மூடர்கள் பண்ண முட்டாள்கள் பண்ண வேண்டிய விஷயம் அது. சோ மேல மேல சம்பாதிக்கணும், அதெல்லாம் ஃபீட் பண்ணணும், சென்சஸ்க்கு ஃபீடு கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணி ஆகணும்? அதிகமா சம்பாதிச்சாகணும், அதிகமா சிரமப்பட்டாகணும். அப்ப அவங்களுக்கு கவலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அளக்க முடியாத கவலை உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டாம். என்ன பண்ணுனா போதும்? சோலுக்கு நம்ம கரெக்டான ஃபீடு கொடுத்தா போதும். ஆத்மாவுக்கு நம்ம நாம சங்கீர்த்தனம் அப்படிங்கிற அந்த ஃபீடு கொடுத்தாலே நம்ம போதும். அதான் ஃபுட் ஃபார் த சோல்னு சொல்லியிருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படிங்கிற கிருஷ்ண மகா மந்திரம் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபுட் ஃபார் அவர் சோல். ஓகேவா? அதை விட்டுட்டு சென்சஸ் எல்லாத்தையும் ஃபீட் பண்றது மூலமா அவங்களுக்கு சிரமமான வாழ்க்கையை தான் அவங்க மேல மேல நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆசைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எண்ணிலடங்காத ஆசைகள் அவங்களுக்கு இருக்கும். ஆசைகள் இன்னும் நூற்றுக்கணக்கான கயிறுகளால் பந்தப்படுத்தப்பட்டு சோ இதை அடையணும் அதை அடையணும் அதை அடையணும் லிமிட்லெஸ்ஸா அவங்களோட ஆசைகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பல்வேறு கயிறுகள் வந்து அவங்களை கட்டுற மாதிரி அவங்க கண்டிஷன்ட் ஆயிடுறாங்க. ஓகேவா? அதுல என்ன ஆயிடுது? நிறைவேற்றணுங்கிற எண்ணம் அதிகமாக அதிகமாக
அதிகமா உழைக்கிறாங்க, சிரமப்படுறாங்க. அப்ப என்ன ஆகுது, சம்டைம்ஸ் அது ரீச் பண்ண முடியுது, சம்டைம்ஸ் அதை அவங்களால ரீச் பண்ண முடியல. அப்ப கோபம் வருது. அவர்கள் புலனுணர்ச்சிக்காக அநியாயமான வழியில் செல்வத்தை செருகியிருக்கின்றனர். அப்ப என்ன ஆயிடும், அது வரைக்கும் ஏதோ நேர்மையான பாதையில போனாங்கன்னா கூட என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா பாதை மாறிடுவாங்க. சரியா? அவங்களுக்குன்னு இந்த இதுதான் வழி அப்படின்னு அவங்களுக்கு வழிமுறை வகுத்து அவங்க சம்பாதிச்சுட்டு இருந்தாங்கன்னா கூட அவங்களோட தேவைகள் அதால பூர்த்தி பண்ண முடியல அப்படின்னா திருட்டு, களவு இந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க போவாங்க. சரியா? சோ அந்த மாதிரி அசுர குணங்கள் என்ன பண்ணுது அப்படிங்களா, மேல மேல அநியாயமான வழிக்கு அவங்களை கொண்டு போயிட்டு இருக்குது. அந்த இயல்புகளை அவங்களால மாத்திக்க முடியாத காரணத்தினால அவங்கள அழிவை நோக்கி அதை அழைச்சிட்டு போயிடுது. மாதாஜி 13, 14 and 15. 13, 14, 15. ஓகே ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதமத்யமயா லக்வம் இமம் பிராப்ஸ்யே மனோரதம் இதமஸ்தீதமபி மே பவிக்ஷ்யதி புனர்தனம் அசௌ மயா ஹதக்ஷத்ருர் ஹனிஷ்யே சாபரானபி ஈஸ்வரோகமகம் போகி சித்தோகம் பலவான் சுகி ஆட்யோ அபிஜனவானஸ்மி गोन्यो योऽस्ति सत्रुषो मया यक्षये दास्यामि बोधिष्य इत्यज्ञान विमोहिताग. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா. இதுல இந்த 3 ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா 3 அசுரர்களை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அசுரத்தன்மையுடையவன் எண்ணுகின்றான், இன்று என்னிடம் இவ்வளவு சொத்து உள்ளது, எனக்கு திட்டங்களின்படி நான் நிறைய லாபம் அடைய போகின்றேன். தற்போது இவ்வளவு என்னுடையதாக இருக்கின்றது, எதிர்காலத்தில் இது மேலும் மேலும் பெருகும். ஓகேவா? அவங்களுக்கு என்ன ஆல்ரெடி சொல்லியாச்சு, அவங்களோட ஆசைக்கு லிமிட்டே கிடையாது. லிமிட்லெஸ்ஸா அவங்க தன்னோட ஆசையை விருத்தி பண்ணிக்கிட்டே போவாங்க. இதோட நம்ம நிறுத்திக்கலாம் அப்படின்னு அது வரைக்கும் ரீச் ஆனாங்கன்னா அங்க ரீச் ஆனவொடனே அவங்களுக்கு மறுபடியும் என்ன ஆகும், அவங்களோட சென்சஸ்க்கு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்காது. எகைன் அவங்களோட அந்த லிமிட்டை பவுண்டரி என்ன பண்ணுவாங்க வந்து தள்ளி போடுவாங்க. அது வரைக்கும் நம்ம ரீச் பண்ணுவோம், திருப்பி பவுண்டரியை தள்ளி போடுவாங்க. சோ என்ன ஆகும், அப்படி படிப்படியா அது போயிட்டே தான் இருக்கும். அந்த ஆசைக்கு எல்லை இல்லாம போகும். அவன் என்னுடைய எதிரி, அவனை நான் கொன்று விட்டேன், அதனால என்னுடைய மற்ற எதிரிகளும் கொல்லப்படுவார். அதனால நான் தான் கிங். நமக்கு யார் எதிரி அப்படின்னு நம்ம ஒருத்தவனை வரையறுத்திருக்கோமோ அவனை நம்ம வந்து அழிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நான் தான் அந்த பொசிஷனுக்கு வந்துருவேன். அதுக்கு மேலதான் தெரியும் வேற யாராவது எதிரி வந்திருப்பாங்க, அப்ப அவனையும் கொல்லணும். அதுக்குமே அங்க போன விட்டு இன்னொரு ஒரு எதிரி இருப்பாங்க, சோ அவனையும் கொல்லணும். அந்த மாதிரி என்ன ஆகும், மேல மேல நம்ம வந்து நம்மளுடைய செயல்களை செஞ்சுக்கிட்டே தான் இருப்போம். மேல மேல புது புது எதிரிகள் கொண்டு வந்துகிட்டே தான் இருப்போம். அப்புறம் நானே எல்லாவற்றின் இறைவன், நானே அனுபவிப்பாளன், நானே பக்குவமானவனும் பலமுடையவனும் மகிழ்ச்சியானவனும் ஆவேன், இப்படி நினைக்கிறது. சரியா? செல்வாக்கு மிக்க உறவினர்களால் சூழப்பட்ட மிகப்பெரிய செல்வந்தன் நானே. என்னை சுத்தி நான் மட்டும் ஒரு வெல்தியான பீப்புள் கிடையாது, என்னை சுத்தி இருக்கக்கூடிய என்னுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வெல்தி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒரு தற்பெருமை வரும். சரியா? என்னை போன்ற சக்தி உடையவனும் மகிழ்பவனும் வேறு யாரும் இல்லை. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன கிடைக்கும், அவங்களுக்கு எனர்ஜி நிறைய கிடைக்கும். அப்புறம் அவங்களுக்கு தான் வந்து நம்மளோட கம்பேர் பண்ணும்போது மத்தவங்க யாருமே அந்த அளவுக்கு ஈக்குவல் கிடையாது அப்படிங்கிற எண்ணம் வேற மேலிடும். நான் யாகங்கள் செய்வேன், தானங்கள் கொடுப்பேன், இவ்வாறு இன்பமாக இருப்பேன், இவ்விதமாக அத்தகு மக்கள் அறியாமையில் மயக்கப்பட்டுள்ளனர். அவங்க என்ன செய்வாங்களா, யாகம் பண்ணுவாங்களா, தானங்கள் கொடுப்பாங்க. ஆனா அவங்க செய்யக்கூடிய யாகங்கள் எதுவுமே எப்படி இருக்காது, சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு இருக்காது. அந்த தானங்கள் எதுவுமே என்னவா இருக்காது, சுத்த தானமா இருக்காது. இந்த மாதிரி அவங்க இன்பமா இருக்காங்க அப்படின்னா அது உண்மையான இன்பமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நல்ல ஹாப்பினஸ் கிடையாது. ஓகேவா? இது என்ன பண்ணாது, எட்டர்னலா அவங்க கூடவே வராது. என்னைக்கு வேணாலும் இது எல்லாமே அழியும், சக்தி அழியும், வெல்த் அழியும். ஓகேவா? எல்லாமே அழிஞ்சிருச்சு அப்படின்னா அப்பதான் உங்களுக்கு ஓ நம்ம இவ்வளவு நாள் நம்ம போற்றி பாதுகாத்தது அப்படின்னு நம்மளோட கூட வரும்னு நினைச்சோம், எதுவுமே நம்ம கூட வரலங்கிற அந்த உண்மை அவங்களுக்கு புரியும். ஆனா அவங்க புரியிற வரைக்குமே என்ன ஆக மாட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செயல்கள்ல இருந்து அவங்க தானாவே தன்னை திருத்திக்க மாட்டாங்க. ஏன்னா கம்ப்ளீட்டா அசுர குணத்துல அசுர இயல்புல மூழ்கி போனவர்கள். ஓகேவா? இதுல வந்து இரண்ய கசிப்பு இருந்தாங்கல்ல, இரண்ய கசிப்பு வந்து பிரகல்லாதன் வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே பகவான் மேல பக்தி செலுத்தினவங்க, அவங்க பேர்த்துக்கு முன்னாடியே. ஆனாலும் அவங்கள்ட்ட வந்து என்ன பண்ணாங்க, இரண்யகசிபு தன்னோட நாமத்தை சொல்ல சொல்லி சொன்னாங்க. பகவான் வந்து பிரத்யட்சமா தோன்றி இரண்யகசிபு பண்ணாங்க. சரி, ஏன்னா அவங்க இரண்யகசிபு என்ன பண்ணிருந்தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய வரம் வாங்கியிருந்தான். அந்த வரத்தின் காரணமாக தன்னை யாருமே கொல்ல முடியாது, எனக்கு யாரும் எதிரிங்கிறது கிடையாது, நான் தான் இருக்கிறதே பெரிய பலசாலி, எனக்கு வந்து மரணங்கிறதே கிடையாது அப்படின்னு அவன் நினைச்சிருந்தான். ஏன்னா பிரம்மாட்டா மரம் அப்படிதான் கேட்டு வாங்கியிருந்தான். ஆனா மரணம் இல்ல அப்படிங்கறத மட்டும் கேட்காம மத்தது எல்லா விதமான ஆங்கிள்லயும் கேட்டு வச்சிருந்தான். சோ அந்த மாதிரி ஒரு வரத்தை பிரம்மா வழங்கியிருந்தாங்க. ஆனா அது எல்லாத்துமே அந்த அவன் கொடுத்திருந்த எல்லாத்துலயும் வயலேட் பண்ணி ஒரு உருவத்தை எடுத்து பகவான் வந்து அவனுக்கு மரணத்தை கொடுத்தாங்க.
அடுத்தது கம்சன், அவனும் என்ன பண்ணான் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே பகவானை பத்தி யோசிச்சுட்டே இருந்தான். எப்படி கொல்லணும், எப்படி கொல்லணும், யாரை விட்டு கொல்லலாம் அப்படின்னு மாத்தி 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 நிறைய அசுரர்கள், ராட்சசர்கள், அரக்கிகள் எல்லாரையும் அனுப்பிக்கிட்டே தான் இருந்தான். கிருஷ்ணர் வந்து குழந்தையா அவங்க வந்து பிருந்தாவனத்துல இருந்த போது. அப்ப என்னாச்சு, கடைசியா அவனே கொல்லப்பட்டான் 8 வயது கிருஷ்ணர் கையால. ராவணன் என்ன பண்ணான் அப்படின்னு பாத்தீங்கன்னா சீதை மேல ஆசைப்பட்டு, சரியா, சீதா தேவி மேல ஆசைப்பட்டு ராவணன் வந்து சீதா தேவி வந்து கடத்திட்டு போனான். பட் என்ன ஆச்சு, அவனோட முடிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதேதான், அவனுக்கும் வந்து அழிவு அப்படின்னு தான் கிடைச்சது. ஓகேவா? சோ தான் தான் வந்து பலம் மிக்கவன், தனக்கு எதிரியே இல்லை அப்படின்னு நினைக்க கூடாது. தான் தான் வந்து தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே செல்வந்தர்கள், அப்புறம் நான் தான் சக்தி உடையவன் அப்படின்னு நினைக்க கூடாது. அப்புறம் நான் வந்து எல்லா தமமும் பண்ணியிருக்கேன், எல்லா யாகம் எல்லாம் ஏன்னா ராவணன் மாதிரி சிறந்த சிவபக்தன் கிடையவே கிடையாது, சரியா. அவன் அவ்வளவு ஒரு மிகச்சிறந்த ஒரு சிவபக்தர். அவன் இல்லாத விஷயங்களே, நல்ல விஷயங்களே அவன்கிட்ட கிடையாது. ஆனா ஒரே ஒரு தப்பான தீய செயல் செஞ்சதுனால அவனுக்கு அழிவுங்கிறது ஏற்பட்டது. மாதாஜி 16.16. ஹரே கிருஷ்ணா. அநேக சித்த விப்ராந்தா மோகஜால சமாவృதாக பிரசக்தா காமபோகேஷு பதந்தி நரகேஷு சௌ. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு அநேக கவலைகளால் குழப்பமுற்று மோகத்தின் வலையினால் சூழப்பட்ட அவர்கள் புலனின்பத்தில் பலமான பற்றுடையவர்களாகி நரகத்தில் வீழ்ச்சியடைகின்றனர். அசுர இயல்புடையவர்களோட முடிவு என்னன்னு பகவான் இங்க சொல்லிட்டாங்க 16th ஸ்லோகால. நரகத்துல போய் வீழ்ச்சி அடைவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு உயர்லோகங்களுக்கு பதவி உயர்வுங்கிறது கிடையவே கிடையாது. அவங்க செய்துகிட்டு இருக்க செயல்ங்கிறது அப்படி. நான் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் பார்த்தது என்னமே, நம்ம இங்க செய்யக்கூடிய காரியங்களோட பலன்களுக்கு தகுந்த மாதிரி நமக்கு மறுஜென்மாங்கிறது கிடைக்கும்னு. அசுர இயல்போட பிறந்து அசுர இயல்போடே தன்னுடைய வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு உயிர்வாழியானவனுக்கு அடுத்த ஜென்மாங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா நரகத்துலதான் போய் வீழ்ச்சி அடைவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க இங்க இருந்த வரைக்கும் அவங்களோட விஷயங்கள்லாம் எதை பொறுத்து இருந்தது அப்படின்னா இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட விஷயங்களே செஞ்சு நிறைய பேரை துன்பப்படுத்தி அப்புறம் தன்னுடைய புலனின்பத்துக்காக அவங்க எல்லா காரியங்களும் செஞ்சுட்டு இருந்தாங்க. பகவான நிந்தனை தான் பண்ணினாங்க. ஓகேவா? சிசுபாலன் என்ன பண்ணாங்க, எப்பவுமே தான் பெரிய அறிவாளி, தான் அழகன், அப்புறம் தன்னை மாதிரி ஒரு சக்தி வேற யாருக்கும் கிடையாது அப்படிங்கிற ஒரு அதீத கர்வத்தினால கிருஷ்ணரை எப்பவுமே நிந்தனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. 100 டைம்ஸுக்கு மேல அது போயிடுச்சு அந்த திட்டுறதுங்கிறது. ஆனா லிமிட் இருந்தது 101 அந்த டைம் சொல்லும் போது கிருஷ்ணர் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்னோட சக்கராயத்தை விட்டு சிசுபாலனை கொன்னுடுறாங்க. சோ எப்பவுமே எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னா அந்த அசுர இயல்போட இருந்துட்டு இருக்க கூடாது. அறியாமையில இருக்கிறதுனாலதான் சிசுபாலனுக்கு அந்த மாதிரி ஒரு முடிவு ஏற்பட்டது. மாதிரி குழப்பம் அடைஞ்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த அறியாமை வந்ததுனாலே ஆட்டோமேட்டிக்கா குழப்பம் வரும். இந்த அறியாமையும் குழப்பமும் யாருக்கு இருக்கும் அப்படின்னா இந்த ரஜோ அந்த தமோ குணம் உள்ள அந்த மாதிரி நேச்சர் உள்ளவங்களுக்கு தான் இருக்கும். அந்த நேச்சர் அதனாலதான் என்னன்னு சொல்லிடுறோம் அப்படின்னா அசுர குணங்கள்னு சொல்லிடுறோம். ஏன்னா எப்பவுமே உங்களோட மனசுங்கிறது வந்து எதுல, ஆசையில, ஆசைங்கிற வலை. ஓகேவா? மோக ஜால அப்படின்னு போட்டுருக்கு பாருங்க, அது மோகத்தின் வலை. அந்த அந்த ஒரு வலையில பின்னப்பட்டு இருக்கிறதுனால என்ன ஆயிடும், அதுல சிக்குண்டு தவிக்கிறதுனால அவங்க வெளியில வர முடியாது. அதனால அவங்க வீழ்ச்சி அடைகிறாங்க. 16.17 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆத்ம சம்பாவிதா ஸ்தப்தா தனமான மதான்விதாக யஜந்தே நாம யஜ்ஞைஸ்தே தம்பேனா விதி பூர்வகம். ஹரே கிருஷ்ணா. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு தன்னில் திருப்தியுற்று. ஆத்ம சம்பாவிதா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தன்னில் திருப்தியுற்று, தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். ஓகேவா? தன்னுடைய சென்சஸ் எல்லாத்துக்கும் நம்ம வேணுங்கிற தீனி போட்டாச்சு அப்படின்னு திருப்தி அடைஞ்சிருக்காங்கல்ல, அவங்க பேர் தான் ஆத்ம சம்பாவிதா. செல்வத்தாலும் பொய் கௌரவத்தாலும் மயக்கப்பட்டு அவங்க ஏகப்பட்ட செல்வம் சேர்த்து வச்சிருப்பாங்க. அந்த செல்வத்துக்காக அவங்களை நாடி வரக்கூடியவங்க அவங்களுக்கு ஒரு கௌரவத்தை கொடுப்பாங்க. அந்த கௌரவம் என்ன அப்படின்னா பொய் கௌரவம், பகவானுக்கு கிடைக்கிற கௌரவம் கிடையாது அது. ஓகேவா? சோ இது ரெண்டுமே என்ன அப்படின்னு இருக்கக்கூடாத விஷயங்கள். அதனால அவங்க தண்ணில் திருப்தி விட்டுருப்பாங்க. அது கிடைச்சதுனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன அடுத்தது, அகந்தை வந்துடும், திமிர் வந்துடும். ஓகேவா? அதனால திமிருடன் விளங்கும் அவர்கள் சில சமயங்களில் எந்த சட்டத்தையும் பின்பற்றாமல், சட்டத்திட்டம்ங்கிறது எது அப்படின்னா சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட விதி, ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், அந்த பிரின்சிபல்ஸை வந்து கொஞ்சம் கூட பின்பற்றாம பேரளவில் கர்வத்துடன் யாகங்களை செய்கின்றனர். யாகங்கள் செய்யணும் அப்படின்னா சில நியம நிஷ்டங்கள்லாம் இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி நியமங்கள்ல தான், அதாவது இந்த நேரத்துலதான் ஸ்டார்ட் பண்ணணும், இத்தனை புரோகிதர்களை வச்சு ஸ்டார்ட் பண்ணணும், முதல்ல இதை செய்யணும், அடுத்தது அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கும்ல, அதுக்குன்னு ஒரு ஒரு அஜெண்டா ஒண்ணு போடுவாங்கல்ல, அது எதுவுமே இல்லாம எனக்கு இது தெரியும், அப்புறம் எங்கிட்ட இவ்வளவு செல்வ வளம் இருக்குது, எங்கிட்ட இவ்வளவு மக்கள் அந்த சக்தி இருக்குது, இவங்களை வச்சுக்கிட்டு இந்த பொருள் நம்ம செலவு பண்ணி என்னால இந்த யாகத்தை பண்ண முடியும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட அந்த விதிகளுக்கு மீறி ஏதாவது அவங்க யாகங்கள் செய்வாங்க. அது யாகங்கள் எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா அவங்கள வந்து மேல மேல நகரத்துல தள்ளக்கூடிய ஒரு வழியை தான் காட்டும்.
18 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதஞ்ச சம்ஸ்ரிதாக மாமாத்ம பரதேஹேஷு பிரதத்விஷந்தோப்யசூயகா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அகங்காரம், பலம், தற்பெருமை, காமம் மற்றும் கோபத்தில் மயங்குள்ள அசுரர்கள். அதாவது அசுரர்கள்னா அசுர குணம் உடையவர்கள். ஓகேவா? சோ அவங்களுக்கு என்னென்ன இதெல்லாம் தான் அசுர குணங்கள். அகங்காரம், அடுத்தது பலம். பலம் இருக்கிறதுனால தான் அந்த அகங்காரம் வருது. அப்புறம் தற்பெருமை, அப்புறம் காமம், அதாவது தீராத ஆசை, தென் கோபம். ஓகேவா? இது எல்லாத்துலயும் மயங்கி இருக்கிற அசுரர்கள் தங்களது சொந்த உடல்களிலும் பிறருடைய உடல்களிலும் வீற்றுள்ள பரமபுருஷ பகவானிடம் பொறாமை கொண்டு உண்மை மதத்தினை நிந்திக்கின்றனர். ஓகேவா? அதாவது அவங்களுக்கு என்ன தெரியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய மனசுக்குள்ளேயும் பரமாத்மா உரையிறாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய நம்ம சுற்றியுள்ள அத்தனை உயிர்வாழிக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு புரியாது. அதனால என்ன செய்யறாங்க அப்படின்னா, அப்படி தெரிஞ்சாலும் கூட, அதனாலதான் புரியாதுன்னு சொல்லியாச்சு. தெரிஞ்சிருந்தாலும், ஏன்னா இன்னொரு ஞானியா இருக்கிறவங்க அவங்கள பார்த்து சந்திச்சு அவங்கள்ட்ட சொன்னாலும் கூட அவங்க எதாவது என்ன செய்ய மாட்டாங்க, ஏத்திஸ்ட் கேட்டுக்க மாட்டாங்க, அதை காதுல வாங்கிக்க மாட்டாங்க, நம்ப மாட்டாங்க, சொன்னாலும் கூட நம்ப மாட்டாங்க. சோ நம்மளுடைய உடல்ல இருக்கிறது பரமாத்மா. சோ நம்ம எப்படி தீங்கு இழைச்சுக்க மாட்டோமோ அந்த மாதிரி இன்னொருத்தவங்களோட உடம்புல இருக்கக்கூடிய பரமாத்மாவுக்கு நம்ம தீங்கு இழைக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வராது. அதுக்கு பதிலா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரமபுருஷ பகவானையே அவங்க மேலே பொறாம கொண்டு, ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி சக்திகள்லாம் இருக்குதே, அப்ப நமக்கும் அந்த சக்தி இருக்கு இல்லையே, அப்புறம் அவங்கள மட்டும் என்ன செய்யறாங்க, மக்கள் எல்லாரும் அவங்கள வழிபடுறாங்க, அவங்களுடைய பிரார்த்தனைகளை ஏன் அவங்களுக்கு செலுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு பொறாமை அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா தற்பெருமை உள்ளவனுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்களுக்கு அதே மாதிரி ஒரு பெருமை கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னாலே அதை அழிக்கணும், அந்த இடத்துல போய் நம்ம உட்காரணுங்கிற எண்ணம் வரும். ஏன்னா தனக்கு எதிரியே இருக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்கல்ல. சோ அங்க பிரார்த்தனை பண்ற கும்பலும் நம்மளே பிரார்த்தனை பண்ணணுங்கிற எண்ணம் வந்ததுனால பகவான் மேல அவங்களுக்கு பொறாமை வருது. பொறாமை வர்றதுனால பகவானை அவங்க நிந்திக்கிறாங்க. ஓகேவா? இதுதான் இந்த இடத்துல இந்த சிசுபாலனோட கதைக்கான அந்த இமேஜ் தான் இது. பகவான் மேல பொறாமை கொண்டு அவரை திட்டிக்கிட்டே இருந்ததுனாலதான் என்ன ஆகுது அப்படின்னா அவனுக்கு அழிவு. 16.19 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தானகம் த்விஷதः க்ரூரான் சம்சாரேஷு நராதமான் சிபாம் யஜந்திரமசுபான் ஆசுரிஞ்ச்வேவ யோனிஷு. ஹரே கிருஷ்ணா. பொறாமையுடன், அப்ப குணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பொறாமை ஒண்ணு சேர்ந்துருச்சு. கருணை இன்றி, அவங்களுக்கு என்ன இருக்காது, மெர்சியே இருக்காது. இப்படி இருக்கும் இத்தகு கடைநிலை மனிதர்கள், கடைநிலை மனிதர் ஆஷு நராதமான்னு சொல்லிட்டாங்க பாருங்க. ஓகேவா? தீயோர்கள் எல்லாரையும் 4 சொன்னாங்க, மூடாசை, நராதமா, அசுரம்பாவம். அந்த மாதிரி நமக்கு வந்து 9th சாப்டர்ல நம்ம 4 விதமான தீயோர்கள் பத்தி படிச்சோம். அதுல இந்த கடைநிலை மனிதர்களின் கடைநிலை யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அசுர இயல்பு உடையவர்கள். அவங்க என்ன செய்வாங்க, அவங்களோட குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்கள்ட்ட ரொம்ப மேம்பட்டு இருக்கக்கூடிய குணம் பொறாமையும் கருணையின்மையும் தான். சோ இப்படி இருக்கவங்க ஜடவாழ்வு என்னும் கடலில் பல்வேறு அசுர இனங்களுக்குள் நான் நிரந்தரமாக தள்ளுகின்றேன். இந்த ஜடவாழ்வுங்கிற இந்த கடல்ல நிறைய இந்த மாதிரி அசுரர்கள் இருக்காங்க. சரியா? அந்த அசுரர்களுக்கு ஒரு அசுரர்களா நான் இவங்களையும் தள்ளுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்லிடுறாங்க. அப்ப பகவான் என்ன கருணை இல்லாதவங்களா? நம்ம உயிர்வாழிதான் வந்து அறியாமையினாலையும் தெரியாதனத்தினாலையும் இந்த மாதிரி தப்புகளை பண்றாங்கன்னா பகவானும் கருணை இல்லாம நம்ம நடந்துக்கிறாங்களேன்னு ஒரு கொஸ்டின் வரும். சரியா? ஆனா ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து 3rd cantoல ஒரு சொல்லப்பட்டிருக்குது. பகவான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உயிர்வாழி மரண தருவாயில அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு மறுஜென்மா அப்படின்னு சொல்லி இருக்கணும். பகவானை நினைச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஜென்மமே கிடையாது, ஸ்ட்ரெயிட்டா அவங்களை முக்தின்னு. இதுவே வந்து ஜட பரதர் கதை நமக்கு தெரியும். அவர் மான பத்தியே நினைச்சிட்டு அவர் இறந்ததுனால அடுத்த ஜென்மத்துல மானா பிறந்தாருன்னு. சரியா? சோ அந்த மரணிக்கும் தருவாய், பிரயாண காலே, அந்திம காலே அவங்க என்ன மாதிரி இருக்காங்களோ அந்த மாதிரி உடலை எடுப்பாங்கிறத நம்ம ஒருத்தர் படிச்சிருக்கணும், ப்ரூஃப் இருக்கு. சரியா? அதே மாதிரியே பகவான் வந்து என்ன செய்யறாங்களா, நம்ம இப்ப செஞ்ச காரியங்கள் எல்லாத்துக்கும் கணக்கு போட்டு வச்சிருப்பாங்க. அதுக்கான நல்ல காரியங்கள் அப்படின்னா புண்ணிய பலன்கள் வச்சிருப்பாங்க, தீய காரியங்கள் நம்ம செஞ்சிருக்கோம் அப்படின்னா பாவ பலன்கள் வச்சிருப்பாங்க. இந்த புண்ணிய பலன்கள் பாவ பலன்கள் ரெண்டுமே இல்லாம நான் நல்லிஃபை நம்ம எப்ப அக்கௌண்ட்டை காலி பண்றேனோ அப்பதான் எனக்கு மோட்சத்துல இடம் கொடுப்பாங்க. சரியா? ஆனா புண்ணிய பலன்கள் நிறைய பண்ணியிருக்கேன், அதுதான் ப்ரையாரிட்டியா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா டாமினேட் பண்ணது என்ன வந்து ஒரு நல்ல உயர் கிரகத்துல போடுவாங்க. அல்லது உயர் கிரகத்துல நான் ஏற்றம் பெறணும் இல்லையோ மறுஜென்மால நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நல்ல செல்வந்தர் குடும்பத்துல. சரியா? அல்லது நல்ல கற்றறிந்த பிராமணர் குடும்பத்துல, ஒரு பண்டிதர் ஃபேமிலியில, இப்படிதான் என்னுடைய பிறப்பு இருக்கும். அது பகவானே பார்த்து வைப்பாங்களாம். இந்த தாயோட கருவுக்குள்ள அந்த குழந்தைய வைக்கணும். இது பகவான் அவங்களே சொன்னது. ஸ்ரீமத் பாகவத 3rd cantoல வரக்கூடிய ஸ்லோகம் இது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா,
அவங்களே இந்த ஜென்மத்துல நல்ல காரியங்கள் பண்ணதுனால அவங்களோட புண்ணிய பலனுக்கு தகுந்த மாதிரி அந்த உயிர்வாழிய கொண்டு போய் அந்த கருவை ஒரு நல்ல தாயோட ஊம்ல அவங்க வைப்பாங்களாம். வைக்கிறதோட இல்லாம அதுக்கு இந்த மாதிரி உடல் அப்படிங்கறதையும் பகவான் கொடுப்பாங்களாம். சரியா? பகவான் கொடுக்கறதுனாலதான் நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா, அவங்க அழகா இருப்பாங்க, அப்புறம் ரொம்ப வெல்த் அந்த ஃபேமிலியில அவங்க பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அப்புறம் நல்ல ஒரு பிரெயினோட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? சோ அந்த அறிவும் சரி, அவங்களுக்கான திறமையும் சரி, அழகு சரி, பலம் சரி, செல்வம் சரி, இது எல்லாமே இந்த எல்லா விஷயங்களுமே வந்து யாரால் நடக்குது அப்படின்னா, நம்ம போன ஜென்மால நம்ம செஞ்ச புண்ணியத்தினாலதான் நடக்குது. சரியா? இதெல்லாம் வந்து குவாலிட்டிஸ். ஒரு ஒரு அழகா ஒருத்தவங்க பிறக்குறாங்க அப்படின்னா அவங்க போன ஜென்மத்துல வந்து ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா அப்படிதான் பகவான் வைக்கிறாங்களாம். சரியா? சோ அவங்க மெர்சிஃபுல் தான். ஆனா இந்த மாதிரி இந்த பொறாமையுடன் கருணையின்றி இருக்கும் இத்தகைய கடைநிலை மனிதர்களை அவங்க என்ன செய்யறாங்க, கொண்டு போய் அசுரனங்களுக்குள்ளதான் நிரந்தரமா தள்ளுறாங்க. கம்சனுக்கு வந்து என்ன கிடைச்சது? மரணம் தான் கிடைச்சது. இரண்யகசிபுக்கு என்ன கிடைச்சது? மரணம் தான் கிடைச்சது. ஓகேவா? ஆனா இதுவே வந்து பூதனை இருக்காங்கல்ல, பூதனை என்ன பண்ணாங்க? ராட்சசி அவங்க. பட் அவங்க வந்து அழகான பெண் வடிவம் எடுத்து வந்து குழந்தைக்கு பால் கொடுக்கணும்னு வந்தாங்க. குழந்தைக்கு பால் கொடுக்கணும், தாய் உள்ளத்தோட பால் கொடுக்கணுங்கிற எண்ணத்தோட வந்ததுனால அவங்களுக்கு என்னாச்சு? முக்தி கிடைச்சதான். அவங்க ஆக்சுவலா பண்ணினது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விஷம் தடவப்பட்ட பால் தான் அவங்க கொடுத்தது. பட் அவங்க வந்து தாயுள்ளத்தோட வந்து குழந்தைய வந்து அவங்க பால் கொடுத்ததுனால என்னாச்சு அப்படின்னா அவங்களுக்கு முக்தியை கொடுத்தாங்களாம். ஓகேவா? சோ பகவான் கருணை உள்ளவர்கள். ஆனாலும் கூட அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சம்டைம்ஸ் இந்த மாதிரி நடக்குது. இதுவும் கூட என்ன அப்படின்னா ஒரு வகையான முக்தி தான். அவங்கள சம்பந்தப்பட்ட ஆட்களோட தானே அவங்களை கொண்டு போய் தள்ளி இருக்கிறாங்க. நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும். ஓகேவா? 20 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆசுரிம் யோனிமா வன்னா மூடா ஜன்மனி ஜன்மனி மாம் அப்ராப்யைவ கௌந்தேய ததோ யாந்தி அதமாங்கதிம். ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, அசுரத்தனமான வாழ்வினங்களில் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கும் இத்தகையவர்கள் அவங்களை கொண்டு போய் அங்க தள்ளோன்னா என்ன ஆகும்? மறுபடியும் அவங்க அசுரத்தனமான அதே குணங்களை எடுத்துக்கிட்டு மறுபடியும் அங்கேயேதான் பிறப்பாங்க. மீண்டும் மீண்டும் அங்கேயே பிறவி எடுப்பவர்கள் என்றுமே என்னை அடைய முடியாது. அவங்களோட குணத்தை அவங்க மாத்திக்காத வரைக்கும் பகவான் அடையணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. அப்ப எண்ணம் இல்லை அப்படின்னா அவங்க தெய்வீக குணங்கள் அந்த நேச்சர் அவங்களுக்கு மாறவே மாற போறது இல்லை. அசுர குணத்துல இருந்து தெய்வீக குணத்துக்கு அவங்களோட நேச்சர் மாறாது. அப்ப என்ன ஆகும்? இன்னும் படிப்படியாக அவர்கள் மிகவும் இருக்கத்தக்க வாழ்வினங்களில் மூழ்குகின்றனர். சரியா? அவங்க அவங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய லோகத்துல இருந்து இன்னும் கீழ் லோகத்துக்கு போய் இன்னும் அதை விட மோசமான ஒரு உயிர்வாழியோட உடல் எடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுவார்கள். நாயாகவோ அல்லது பன்றியோட ரூபத்தை கூட அவங்க எடுப்பாங்கன்னு பகவான் சொல்லியிருக்காங்க. ஓகே, அது நாயை தின்னும் சண்டாளனாகவும் கூட அவன் பிறப்பெடுக்கலாம். 21. ஹரே கிருஷ்ணா. திரிவிதம் நரகஸ்யேதம் துவாரம் நாசன ஆத்மனக காமக்ரோதஸ்ததா லோபஸ்தஸ்மாதேதத் த்ரயம் யஜேத். ஹரே கிருஷ்ணா. காமம், கோபம், பேராசை, லஸ்ட், ஆங்கர் அண்ட் கிரீட். ஓகேவா? இது மூணும் என்ன அப்படின்னா நரகத்திற்கு கொண்டு செல்லும் 3 கதவுகளாகும். அதான் நரகத்துக்கு வந்து மொத்தம் 3 வாசப்படி, 3 கேட்ஸ் இருக்கு. ஒரு கேட் வச்சாதான் நம்மளால என்ன செய்ய முடியும்? அடிச்சு புடிச்சிட்டு உள்ளர போவோம். 3 கேட் வச்சாச்சுன்னா எப்படி வேணாலும் ஃப்ரீயா உள்ளர போலான்னு நரகத்துக்கு மட்டும் 3 கேட் கொடுத்துருக்காங்க பாருங்க. பட் அந்த 3 கேட்டும் என்ன அப்படின்னா நம்ம கிட்ட சம்பந்தப்படாத குணங்களா இருக்கும். ஓகேவா? சோ என்ன பக்தர்களுக்கு இந்த 3 குணங்களும் சம்பந்தப்படாது. சோ நம்ம நரகத்தோட கேட் எத்தனை கேட் வச்சாலும் நம்ம போக வேண்டிய அவசியம் கிடையாது. காமம், கோபம் அண்ட் பேராசை, அதாவது லஸ்ட் ஒண்ணு, இன்னொன்னு வந்து கோபம் ஆங்கர், பேராசைங்கிறது கிரீட். ஓகேவா? இது 3 தான் வந்து வாசல். இவை ஆத்மாவை அழிவு பாதையில் நடத்துவதால் ஒவ்வொரு அறிவுள்ள மனிதனும் இவற்றை துறக்க வேண்டும். சரியா? அறிவுள்ள மனிதன் அப்படின்னா ஞானம் பெற்ற மனிதன், ஞானத்தை விருத்தி செய்த மனிதன், பகவானை பற்ற ஞானம் இருக்கிறவன் அர்த்தம். அவனுக்கு என்ன தெரியும்? நான் புண்ணிய காரியங்கள் தான் செய்யணும், நல்ல காரியங்கள் செஞ்சா அந்த பலன்கள் வந்து நமக்கு நிச்சயமா நல்ல லோகங்களுக்கு தான் நம்மளை இட்டு செல்லும், இந்த மாதிரியான நரக லோகத்துக்கு இட்டு செல்லாதுங்கிற அந்த எண்ணம் இருக்கிறதுனால, அந்த ஞானம் இருக்கிறதுனால அவங்க இந்த மாதிரி துஷ்ட காரியங்கள்ல ஈடுபட மாட்டாங்க. இந்த 3 விஷயங்களை செஞ்சது யாரு அப்படின்னா அசுரர்கள் தான், அல்லது அசுர இயல்புடையவர்கள் தான். ஓகேவா? கம்சன் செஞ்சாங்க. சோ அவங்களுக்கு என்ன கிடைச்சது? இந்த மாதிரியான மோசமான நிலைமை தான் அவங்களுக்கு கிடைச்சது. பகவான் அவங்கள கொன்னானுங்க. அடுத்தது அவங்கள வந்து சம்ஹாரம் பண்ணாங்க. அடுத்தது இவங்க துரியோதனன் இருக்காங்கல்ல, துரியோதனனுக்கு வந்து காமமும் இருந்தது, கோபமும் இருந்தது, பேராசையும் இருந்தது. ஓகேவா? காமம் யார் மேல இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா திரௌபதி மேல அவங்க காமிச்சது காமம்.
திரௌபதி மேல அவங்க வந்து காமிச்சது காமம். இது கோபம் யார் மேல அப்படின்னா பாண்டவர்கள் மேல அவங்களுக்கு கோபம் இருந்தது. ஏன்னா நம்மள விட பலசாலிகளா இருக்கிறாங்க, நேர்மையானவர்களா இருக்கிறாங்க, பகவானோட துணை அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிற கோபம். ஓகேவா? அப்புறம் அவங்கதான் ஆக்சுவலா ரைச்சுவஸ், அந்த அந்த ராஜ்யத்தை ஆள்றதுக்கு ரைச்சுவஸ் பர்சன் யாரு அப்படின்னா பாண்டவர்கள் தான். அதனால கூட அந்த கோபம் இருந்தது. அப்புறம் பேராசை, அவங்களை அழிச்சிட்டு நம்ம அந்த ராஜ்யத்துல உட்காரணும் அப்படின்னு அந்த ஹஸ்தினாபுரம் அந்த அரண்மனை மேலேயோ அல்லது அந்த ராஜ்யத்து மேலேயோ அவங்களுக்கு இருந்த பேராசை. சோ துரியோதனனுக்கு இந்த மூணும் இருந்தது. காமம் டுவர்ட்ஸ் திரௌபதி, கோபம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டுவர்ட்ஸ் பாண்டவர்கள், பேராசை அதாவது கிரீட் அப்படிங்கிறது வந்து என்ன, ஹஸ்தினாபுர் ராஜ்யம். ஓகேவா? இந்த மூணுமே இருந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா துரியோதனனை பெஸ்ட் எக்ஸாம்பிளா சொல்லலாம் இந்த மகாபாரதத்துல. ஓகேவா? சோ அவங்களுக்கு நிச்சயமா என்ன கிடைச்சிருக்கும் ஆஃப்டர் மரணம், நரகலோகம் தான் கிடைச்சிருக்கும். 22 மத்தன்ஸ். ஹரே கிருஷ்ணா. ஏதைர்விமுக்த கௌந்தேய தமோத்வாரைஸ்திரிபிர்நரக ஆசரத்யாத்மனக ஸ்ரேயஸ்ததோ யாதி பராங்கதிம். ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, நரகத்தின் இந்த 3 கதவுகளிலிருந்து தப்பிய மனிதன் தன்னுணர்விற்கு அனுகூலமான செயல்களை செய்து படிப்படியாக பரம இலக்கை அடைகின்றான். இந்த 3 வாசலும் திறந்திருந்தாலும் கூட அந்த 3 வாசல்ல போகாதவன் ஒரு வாசல் வழியா மேலே ஏறி வர முடியும். படிப்படியாக முன்னேறுவான். படிப்படியாக முன்னேறி அவங்க எங்க வரான் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை நோக்கி வருவோம். சரியா? பரம இலக்கை அடைவோம். இதெல்லாம் என்ன, அது ஒரு படிநிலைகள் என்ன அப்படின்னா இந்த இமேஜ்ல இருக்கு பாருங்க, அக்செப்டன்ஸ் ஆஃப் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஒரு ஆன்மீக குருவை நம்ம தெரியணும். ஆன்மீக குருவை தெரிஞ்சு அவங்க வந்து நமக்கு வந்து சரியான பாதையில நம்ம வழிநடத்துவாங்களா அப்படிங்கிற ஒரு ஞானத்தோட அவங்களை நம்ம அணுகி அவங்கள்ட்ட நமக்கு தேவையான சந்தேகங்கள் எல்லாத்தையும் தீர்த்துக்கிட்டு அவங்க சொல்ற வழிமுறைகள் எல்லாத்தையும் நம்ம பணியோட பின்பற்றிட்டு இருக்கணும். அடுத்தது ஸ்டடி ஆஃப் த வேதா, வேத கல்விகள், வேதங்கள் என்ன சொல்லி இருக்குதோ அதெல்லாம் படிச்சுக்கணும். உபநிஷத்துக்கள் நிறைய இருக்குது, பகவத்கீதா இருக்கு, பாகவதம் இருக்கு, இது எல்லாத்தையும் நம்ம படிச்சு அதுல இருந்து பகவான் சொன்னது என்ன, வேதங்கள் சொல்றது என்ன, ஸ்ருதி ஸ்மிருதின்னு சொல்லுவாங்க, இது எல்லாத்தையும் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஆஸ்டரிட்டி, தவம் பண்ணணும். ஓகேவா? அடுத்தது சென்ஸ் கண்ட்ரோல், அவங்க புலனின்பத்துக்கு அடிமையாகாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே அவங்க துறந்துட்டு பக்தி செயல்களா செய்யணும். அதாவது டிவோஷனல் சர்வீஸ் மட்டும்தான் அவங்க செய்யணும். பௌதிக செயல்களை கம்ப்ளீட்டா நிறுத்திடணும். பற்றுதல் இல்லாம இருந்தணும். நிறுத்திடணும்னா நிறுத்தக்கூடாது, பற்றுதல் இல்லாம ஆக்கிக்கணும். அப்பதான் உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆன்மீக ஞானம் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக ஞானம் கிடைச்சதுனாலே பரம இலக்கை அடைந்து விடுவார்கள். ஓகேவா? சோ அந்த நரகத்தோட 3 வாயில்களையும் துறந்துட்டு வரக்கூடியவங்க வேற எங்க போவாங்க அப்படின்னா பரமபத வாசலுக்கு போவாங்க, பகவானை அடைவாங்க. 23 methods. ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதி முத்ருஜ்ய வர்த்ததே காமகாரதக நச சித்திமவாப்னோதி ந சுகம் ந பராங்கதிம். ஹரே கிருஷ்ணா. சாஸ்திர விதிகளை புறக்கணித்து தனது மனம் போன போக்கில் செயல்படுபவன் பக்குவத்தையோ சுகத்தையோ பரம இலக்கையோ அடைவதில்லை. சோஃபார் பகவான் சொன்னதுதான் இப்ப சேர்த்து ஒரே இடத்துல சொல்லிட்டாங்க. அதாவது ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையும் வந்து வயலேட் பண்ணிட்டு, ஓகேவா? என்னென்ன பிரின்சிபல் சொல்லியிருந்தோம்? மது கூடாது, மாது கூடாது, மாமிசம் கூடாது, அப்புறம் சூது. ஓகேவா? அதாவது மீட் ஈட்டிங் வச்சுக்க கூடாது, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் கூடாது, கேம்பிளிங் இருக்கக்கூடாது, இன்டாக்சிகேஷன் இருக்கக்கூடாது. இந்த 4மே இல்லாம இருந்தா அப்படின்னாதான் ஒரு ரெகுலேட்டிவ் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அதெல்லாம் சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்ட பிரின்சிபல்ஸ். அது எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டு அதெல்லாம் வயலேட் பண்ணிட்டு தனது மனம் போன போக்கில் செயல்படுவான். மனம் போன போக்கில் என்ன அர்த்தம்? மனம் வந்து எதுக்கு அடிமையாயிடும்? சென்சஸ் அடிமையாயிடும். சோ சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக அவனுடைய வேலைகளை செய்யறாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? புலனின்பத்தை அடையணுங்கிறதுக்காக, நமக்கு இன்னைக்கு என்ன தேவையோ அந்த அந்த இச்சையை அனுபவிக்கணுங்கிறதுக்காக செயல்படுபவன் என்ன செய்ய மாட்டான்? பரம இலக்கை அடைய மாட்டான். அவனுக்கு உண்மையான பக்குவம் இருக்காது, உண்மையான சுகத்தையும் அடைய மாட்டான். சுகம் கிடைக்கும், அவன் சுகம்னு நினைச்சிட்டு இருக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா டெம்பரவரி தான். ஓகேவா? அவன் மெச்சூர்ட் பீப்புளா இருக்க முடியாது, அண்ட் தென் பகவானை அடையவே முடியாது. பகவான் வந்து இந்த ஸ்லோகால சொல்றாங்க. 24 லாஸ்ட் ஒன். ஹரே கிருஷ்ணா. தஸ்மா சாஸ்திரம் பிரமாணம் தே காரிய வியவஸ்திதௌ ஞாத்வா சாஸ்திர விதானோக்தம் கர்ம கர்த்து இஹார்ஹசி. ஓம் தஸ்யதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே தெய்வாசுர சம்வத் விபாக யோகோ நாம षोडशोऽध्यायः. हरिः ओम् तत्सत्. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எது கடமை என்றும் எது கடமை அல்ல என்றும் சாஸ்திரங்களின் விதிகளால்
ஒருவன் புரிந்து கொள்ள வேண்டும். சாஸ்திரத்துல அதுவும் சொல்லப்பட்டிருக்குது, எது நம்ம செய்யணும் எதை செய்யக்கூடாது. ஓகேவா? நம்ம வந்து சில சில காரியங்களை தான் பண்ணணும், சிலதெல்லாம் பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், சிலதெல்லாம் வந்து டியூட்டிஸை செய்யக்கூடாது. சனாதன தர்மம் செய்யணும், நித்தியமான தர்மம் அது, அந்த டியூட்டி நம்ம பண்ணணும். அப்புறம் இது பௌதிக வாழ்க்கையில் நம்ம இருக்கோமா, கர்மயோகம் அப்படிங்கறத நம்ம தாண்டி தான் வந்திருக்கிறோம். அந்த நம்மளோட செயல்கள் எல்லாத்தையுமே நம்ம நிறுத்தாம செஞ்சுட்டு இருக்கணும். ஆனா பகவான் மேல பற்றுதல் வச்சு செயல்கள் மேல பற்றுதல் இல்லாம செய்யணும். சரி, இதெல்லாம் நம்மளோட கடமைகள். ஓகேவா? எது கடமை அல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாஸ்திர விதிகளுக்கு புறம்பா செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களுமே என்ன அப்படின்னா கடமை அல்லாதது. அது எதுவுமே ஒருத்தவங்க செய்யக்கூடாது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த ரெண்டு டிஃபரன்ஸ் புரிஞ்சுக்கணும். படிப்படியாக ஏற்றம் பெறுவதற்கு இத்தகைய சட்டத்திட்டங்களை அறிந்து அவன் செயல்பட வேண்டும். இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ஆச்சாரியாவை அப்ரோச் பண்ணும்போது அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. அவங்க என்ன அப்படின்னா வேத கல்வி பயின்றவங்களா இருப்பாங்க, குரு சீட பரம்பரையில வழி வழியா வந்துகிட்டவங்களா இருப்பாங்க. சோ அவங்களுக்கு யாரு குருவா இருக்கும் அப்படின்னா கிருஷ்ணா தான். ஓகேவா? அப்படியே அவங்களோட பரம்பரையை ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டே போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு குரு வந்து கிருஷ்ணாவா தான் இருப்பாங்க. சோ அவங்க வாயில இருந்து சொல்லப்பட்டது வந்து நிச்சயமா உண்மையாதான் இருக்கணும். சரியா? அதுதான் சாஸ்திரம். சரியா? அந்த சாஸ்திர விதிகளை வந்து யார் நமக்கு சொல்லி தருவானா ஒரு ஆச்சாரியா. சோ ஒரு ஆச்சாரியா அப்ரோச் பண்ணி அவங்க வந்து நீ இதை செய் இதை செய்யாதான்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னா அதை அவங்கள்ட்ட இருந்து சப்மிசிவா கேட்டு அந்த சட்டத்திட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கை ஏற்றம் பெற்றதா அமையும். இது பகவான் சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे। सर्वं कृष्णार्पणमस्तु। सर्वं कृष्णार्पणं। हरे कृष्णा। प्रभुपाद की जय। मंत्र कोटि वैष्णव की जय। हरे कृष्ण।